हरे कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाचायते देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणमस्तु सर्वं कृष्णार्पणम्। हरे कृष्णा devotees, welcome you all to the day 3 நம்மளோட பகவத்கீதை இந்த ஜேர்னில நம்ம தேர்ட் டேல இருக்கிறோம். நம்ம கோல் நம்ம ரீச் பண்ண வேண்டியது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பகவத்கீதை அது என்ன பகவான் சொல்லியிருக்காங்கிற ஞானத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. அது மட்டும் பிளிஸ்ஃபுல்லான விஷயம் கிடையாது, அது மட்டும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது இல்லை. அந்த போகக்கூடிய ஜேர்னி இருக்கு பாத்தீங்களா, எதுவுமே நம்ம ஊருக்கு போறோம் ஒரு இடத்துக்கு நம்ம போறோம் அப்படின்னா ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு இடத்துக்கு போறோம்னா நம்ம என்ன செய்வோம், போற இடத்த மட்டுமே நம்ம பார்க்க மாட்டோம், போற வழியில இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்வோம் அனுபவிச்சுட்டே போவோம். ஓகேவா, அந்த ஜேர்னியை சேர்த்து நம்ம என்ன செய்வோம் அந்த என்ஜாய்மெண்டோட கொண்டு போவோம். அதே மாதிரியே இந்த 18th டே நம்ம பண்ண போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட அந்த அவங்க என்ன சொன்னாங்கிற முழு ஞானத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம் 18 நாள்ல. ஸோ ஒரு டேவையும் நம்ம என்ன பண்ணணும் வித் என்ஜாய்மெண்டோட நம்ம அதை கடந்து போனோம் அப்படின்னா பகவான் நிச்சயமா நமக்கு அவங்களோட பிளெஸிங்ஸை ஃபுல்லா கொடுப்பாங்க. ஸோ நமக்கும் அவங்க சொன்னதை வந்ததுலேருந்து நம்மளால எந்த அளவுக்கு நம்மளோட கேப்சர் பண்ணிக்க முடியுமோ, எவ்வளோ டிகிரி நம்மளால அதை வந்து புரிஞ்சுக்க முடியுமோ உணர்ந்துக்க முடியுமோ அதை உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில அதை செயல்படுத்துறதுக்கு நமக்கு உதவிகரமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதா? எஸ் மாதாஜி. இன்னைக்கு நம்ம பார்க்க மாதாஜி இந்த ஸ்லைட்ல மட்டும் ஒரு விண்டோ இருக்கு மாதாஜி, அதை மட்டும் delete பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எஸ் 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 அதை டெலீட் பண்றதுக்கு ஓகே மாதாஜி. கர்ம யோகம் இன்னைக்கு நம்ம மறுபடியும் வருதா தெரியுதா உங்களுக்கு? எஸ் மாதாஜி. அது டெலீட் பண்ண முடியாதா மாதாஜி? இட்ஸ் ஓகே மாதாஜி. பண்ண முடியல, ட்ரை பண்றேன் மத்த ஸ்லைட்ஸ்ல வரும்போது டிஸ்டர்ப் ஓகே மாதாஜி. இன்னைக்கு நம்ம வந்து அத்தியாயம் 3 கர்ம யோகத்துல இருக்கிறோம். ஓகேவா, இது பகவத்கீதையில வந்து மொத்தம் அந்த 18 சாப்டர்ஸ் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 3 தொகுதிகளா பிரிக்கலாம், 3 மாடியூல்ஸா நம்ம வந்து அதை பிரிக்கலாம். முதல் 6 அத்தியாயங்கள் எல்லாம் எதை சொல்லுது அப்படின்னா கர்ம யோகத்தை சொல்லுது. பின்னாடி இருக்கிற 6 அத்தியாயங்கள் எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞான யோகத்தை பத்தி. நடுவுல 7ல இருந்து 12 வரைக்கும் இருக்கிறது என்ன அப்படின்னா பக்தி யோகத்தை பத்தி. ஸோ பகவான் இதுல வந்து கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம் 3 விதமான யோகங்களை சொல்லியிருக்கிறாங்க, 3 விதமான பாதைகள். 3 பாதையில எந்த பாதையை நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம போனோம்னாலும் நம்ம போய் சேர இடங்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட திருவடி பாதம். சரியா, அங்கதான் நம்ம போக போறோம்.
அதுல எது ஈஸி, எது பெஸ்ட், எது சுலபம், எது நம்மளால வந்து ஈஸியா கொண்டு போக முடியும் நம்மளோட வாழ்க்கையில அப்படின்னா கர்மயோகமா இருக்கலாம், அல்லது பக்தி யோகமா இருக்கலாம், அல்லது ஞான யோகமா இருக்கலாம். அது அவங்கவுங்களோட குணம் சார்ந்த விஷயம், அது அவங்கவுங்களோட சுபாவங்கள் சார்ந்த விஷயம். ஓகேவா? சில பேர் என்ன செய்வாங்க, நான் கர்மம் செஞ்சேன், நான் என்னுடைய விதிக்கப்பட்ட கடமைகளை நான் விடாம தொடர்ந்து அதை பயிற்சி செய்யறது மூலமாவே என்னால என்ன பண்ண முடியும், பகவானை ரீச் பண்ண முடியும் சொல்றவங்க இருக்காங்க. அதுல வெற்றி கண்டவங்களும் இருக்காங்க. ஓகேவா? பக்தி பாதை மட்டுமே எடுத்துக்கிட்டு போய் பக்தி தொண்டு செஞ்சுக்கிட்டு பகவான் அடையறவங்களும் இருக்கலாங்க. இன்னொருத்தவங்க தியானம் பண்றது மூலமா, தியானம் பண்றோம் அப்படின்னா மெடிடேஷன்ல போறது, மெடிடேஷன் பண்றது மூலமா தன்னை உணர்றது, தனக்குள்ளே பகவான் இருக்காங்க அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கொண்டு வரது மூலமாவும் பகவானா அவங்க அடைய பெறலாம். அப்புறம் ஞான யோகம், நிறைய வேத ஞானங்கள்லாம் படிச்சு அது மூலமா அந்த ஞானத்துல கரை கண்டவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்க ஃபைனலா தே கேன் ரீச் பகவான். ஓகேவா? இந்த மாதிரி பல வழிகள் இருக்குது. அதுல இந்த கர்மயோகம், ஞான யோகம் அண்ட் பக்தி யோகம் இந்த மூணும் தான் வந்து அதிகமா டீல் பண்ணுது பகவத்கீதை ஃபுல்லாவே. அதுல நேத்தி நம்ம பார்த்தோம்ல செகண்ட் சாப்டர், அதுலயே பகவான் என்னென்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா கர்மயோகம் சொல்லி கொடுத்தாங்க, ஞான யோகமும் சொல்லி கொடுத்துட்டாங்க, அப்புறம் பக்தி யோகமும் சொல்லி கொடுத்துட்டாங்க அர்ஜுனனுக்கு. ஓகேவா? எப்ப ஞான யோகம் கொடுத்தாங்க அப்படின்னா சாங்கியா பிலாசபி சொன்னாங்கல்ல, சாங்கிய தத்துவம், உடல் வேறு ஆத்மா வேறுன்னு சொன்னாங்கல்ல, அதுதான் ஞானம். ஃபர்ஸ்ட் கொடுத்த பேசிக் நாலேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாடி வேற, சோல் வேற. ஸ்பிரிட் சோல்ங்கிறது வேற. பாடியை நம்மளால கண்ணால பார்க்க முடியுது, பட் ஸ்பிரிட் சோல்ங்கிறது நம்ம கண்ணால பார்க்க முடியாது. சோலோட சைஸ் என்ன, சோலோட ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, எல்லாமே நேற்று நம்ம பார்த்தோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞானம். அது வந்து ஒரு ஞானம். அந்த ஞான யோகத்தை நேற்று பகவான் அர்ஜுனனுக்கு கொடுத்தாங்க. அடுத்தது கர்ம யோகம். உன்னால ஞான யோகம் பண்ண முடியலையா, அதாவது ஃபர்ஸ்ட் அது ஒரு விஷயம். அது இல்லைன்னா கர்மயோகம் பண்ணலாம், அது இல்லைன்னா பக்தி யோகம் பண்ணலாம்னு ஒரு ஒரு வழிமுறைகளா இருக்குது பகவத்கீதையில. ஆனா லாஸ்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் வேறு ஆத்மா வேறுன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாங்க. அது ஞான யோகத்தை கொடுத்தாங்க. அது எதுக்காக அப்படின்னா இரக்கம் கொண்டாங்கல்ல, அர்ஜுனன் வந்து இரக்கம் கொண்டாங்க, நான் வந்து ஒரு இன்னொரு உயிரை நான் கொல்றதா அப்படின்னு. அதுல இறக்கப்படுறதுக்கு தேவையே கிடையாது, நீ உயிரை கொல்லல, நீ வந்து உடலை தான் நீ அழிக்க போறேன்னு அவங்க சொன்னதுக்காக, அதை அவங்களுக்கு விளக்குறதுக்காக எடுத்து கொடுத்ததுதான் என்ன அப்படின்னா ஞானம். அந்த ஞானம் தான் ஞான யோகம்னு நம்ம சொல்றோம், சாங்கியா தத்துவம். அப்புறம் என்ன சொன்னாங்க, நீ வந்து செய்யறது வந்து பாவ செயல்னு நினைக்கிறீல, அது பாவம் கிடையாது. செயலோட பலனை மேல நீ விருப்பப்பட்டினாதான் பலன், அந்த விளைவுகள் அது மேல நீ வந்து உன்னுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸை வச்சுனா மட்டும்தான் உனக்கு அது என்ன பாவமா தெரிய போகுது. நீ எல்லாத்தையும் எங்கிட்ட அர்ப்பணம் பண்ணிட்ட, புத்தியை செயல்படுத்தி நீ எங்கிட்ட அர்ப்பணம் பண்ணிட்ட அப்படின்னா அப்ப என்ன ஆகாது, அந்த விளைவுகள்ல இருந்து நீ அப்பாற்பட்டு போயிடுவ. சோ அந்த பாவம் ஒண்ணு அண்டாது அப்படின்னு சொன்னாங்க. சோ அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தி யோகம். ஓகேவா? பக்தி யோகம். இன்னொன்னு கர்மயோகம். கர்ம யோகத்துலதான் நேற்று சொன்னோம், கர்ம காண்டா மூடுல வேலை பார்க்கறது, கர்ம யோகத்துல வேலை பார்க்கறதுன்னு ரெண்டு சொல்லியிருக்கோம். ஓகேவா? என்ன ஒரு நீ போர் புரியிறியா, உனக்கான தொழில் அதுவா, அதை நீ செய். அதை செஞ்சன்னா நீ ஜெயிச்ச அப்படின்னா உனக்கு ராஜ்யம் கிடைக்கும், தோத்த அப்படின்னா உனக்கு என்ன கிடைக்க போகுது, குருக்ஷேத்திர போர்க்களத்துல இறந்தோம்னாலே அவங்க எல்லாருக்கும் என்ன ஸ்வர்க்க பிராப்தி. சோ இறந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து வீரமரணம் அடைஞ்சாங்கன்னு அர்த்தம், அவங்களுக்கு முக்திங்கிறது முக்தி இல்ல ஸ்வர்க்க பிராப்திங்கிறது கிடைக்க போகுது. சோ பலன் மேல எதிர்பார்த்து நீ அந்த செயலை செஞ்சீங்கன்னா கூட, உனக்குன்னு விதிக்கப்பட்ட நீ கடமையை செய் அப்படின்னா கூட நீ என்ன பண்ண முடியும், உன்னால ஏதோ ஒண்ணுத்த என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு கர்ம யோகத்தையும் சொன்னாங்க. சோ செகண்ட் சாப்டர்ங்கிறது என்ன அப்படின்னா இந்த ஹோல் பகவத்கீதையை நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிறது மூலமா என்னென்ன யோகங்கள் தெரியுமோ, என்னென்ன வழிமுறைகள் மூலமா பகவான் அடையலாம்னு பகவான் சொல்ல வந்தாங்களோ அது எல்லாமே எதுல வந்துருது அப்படின்னா செகண்ட் சாப்டர்லயே வந்துருது. யோகத்தின் செயல்பாடுகள், அதாவது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யணும்னு இந்த இடத்துல பகவான் வலியுறுத்துறாங்க. ஆனா அந்த கடமைகளை எப்படி செய்யணும் அப்படின்னா வித்தவுட் அட்டாச்மெண்ட். ஓகேவா? பகவானுக்காக நம்ம எந்த செயல்களையுமே என்ன செய்யணும், செய்யணும், செயல்படாம இருக்கக்கூடாது. அதுக்காக தான் நேற்று இன்னொரு ஒரு டிஃபரன்சியேஷன் கொடுத்தேன். என்ன அப்படின்னா கர்மாங்கிறது 3 விதமா பிரியுது. ஒண்ணு அக்கர்மா, ரெண்டாவது விக்கர்மா, இன்னொன்னு கர்மா. ஓகேவா? அக்கர்மா அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா செயலின்மை, செய்யாம இருக்கிறதுங்கிறது. ஓகே, செயலின்மையோட யாராலும் இருக்க முடியுமான்னு கேட்டா இருக்க முடியாது. ஆத்மாங்கிறது செயலின்மையா இருக்கவே இருக்காது, ஏதோ ஒரு செயலை அது செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். சோ அதை விட்டுருவோம். ரெண்டாவது விக்கர்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வேதங்கள்ல என்ன சொல்லி இருக்குதோ அதை செய்யாம அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா ஒரு விஷயத்த செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான். அதுக்கு பேர் என்ன சொல்லிடலாம், சிம்பிளா தீய செயல்கள்னு சொல்லிடலாம். ஓகேவா? சோ விகர்மா. அப்ப விகர்மா செய்யக்கூடாது. அப்ப எதை செய்யணும், கர்மா தான் செய்யணும். கர்மாங்கிறது என்ன, வேதங்கள் என்ன மாதிரி ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி இருக்குதோ அந்த ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணிட்டு அந்த செயல் மேல பற்றுதல் இல்லாம அந்த செயலோட பலன் என்னன்னு அதை பத்தி யோசிக்காம வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன். ஓகேவா? நம்ம சில செயல்களை செய்யறோம்ல, அதுதான் என்ன அப்படின்னா பகவான் விரும்புறது. நம்மள்ட்ட இருந்து பகவான் விரும்புறது என்ன அப்படின்னா டூ யுவர் டியூட்டி
வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை நீ செய்வாயாக. பகவான் வந்து இந்த தேர்ட் சாப்டர்ல வலியுறுத்துறது என்ன அப்படின்னா, பற்றற்ற நிலையில நீ வந்து உன்னுடைய கடமைகளை நிறைவேற்றணும். பற்றற்ற நிலையில நம்ம கடமைகளை நிறைவேற்றணும்னா என்ன அர்த்தம்? செயல்கள் மேல பற்று இல்லாம இருக்கணும். ஆனா பகவான் மேல பற்ற வளர்த்துக்கணும். ஏன்னா அந்த விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நம்ம அப்பதான் ஆகும். ஒரு செயலை செஞ்சோம் அப்படின்னா அதோட ப்ரோஸ் அண்ட் கான்சிக்வன்சஸ் சொல்லுவாங்கல்ல, எந்த ப்ராப்ளம் வந்தாலும் எந்த ஒரு கான்சிக்வன்சஸ்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதோட விளைவுகள் வந்தாலும் அதுக்கு நீதான் காரணம் அப்படின்னு சொல்லி, வீட்டுல ஒரு விஷயம் செஞ்சோம் அப்படின்னாலே இந்த விஷயம் நடக்குது, இதை நீதான் செய்யணும்னு சொல்ற, இதனால வரக்கூடிய பின்விளைவுகள் எல்லாத்துக்கும் நீதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் போட்டுட்டு தானே ஒரு செயலை ஆரம்பிப்போம், பௌதிக செயல்கள் எல்லாமே. அப்படி இல்லாம அந்த கான்சிக்வன்சஸ் என்ன எதுவும் என்ன அப்படிங்கறதெல்லாம் யோசிக்காம எல்லாமே பகவான் மேல அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த விளைவுகளால நல்ல விளைவுகளோ தீவிர விளைவுகளோ அது நிச்சயமா நம்மள பாதிக்காது. ஏன் அப்படின்னா அது இப்படிதான் வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட நம்ம செஞ்சோம்னா தான் அது நம்மள மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு ஏமாற்றத்தை தரும், நமக்கு துக்கத்தை தரும். அது எப்படி வேணாலும் வரட்டும், அதோட பலன் எந்த மாதிரி ஆனாலும் இருக்கட்டும், நம்ம பகவானுக்குன்னு அர்ப்பணம் பண்ணிட்டோம், நம்மளோட கடமை என்ன? செய்யணும், செய்யணும், நமக்குன்னு விதிக்கப்பட்ட செயலை செய்யணும். அதுக்கு மேல அது என்ன ரிசல்ட் வந்தாலும் ஓகே அப்படின்னு நம்ம இருந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாதிப்படைய மாட்டோம். அந்த விளைவுகள்னால நமக்கு துன்பம்ங்கிறது வராது. அதே மாதிரி நம்ம நினைச்சது நடந்துருச்சு, அதை விட நல்லாவும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதனால நம்ம துள்ளியும் குதிக்க மாட்டோம். ஓகேவா? இந்த மாதிரி அந்த விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு நம்மள இருக்க சொல்றாங்க பகவான் இந்த சாப்டர்ல. இதுல ஃபர்ஸ்ட் 3.1 அண்ட் 2ல அர்ஜுனனுக்கு வந்து ஒரு குழப்பம் வந்துருது. செயலின்மையோட இருக்க சொல்றாங்களா அல்லது பகவான் செயலாற்ற சொல்றாங்களா? செகண்ட் சாப்டர்ல என்ன சொன்னாங்க, நீ வந்து எந்த செயலையும் நீ செய்யாம இருந்துரு, அகர்மாவா இருன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் கர்மா பண்ணுன்னு வேற சொல்றாங்க. ஆக்சுவலா அகர்மான்னு அவங்க இருக்க சொல்லல. அர்ஜுனனுக்கு எகைன் ஒரு கன்ஃபியூஷன் வந்துருது. மறுபடியும் மறுபடியும் பகவத்கீதையில பகவான் சொல்றது ஒரு ஒரு பாயிண்ட்டையும் அர்ஜுனன் என்ன பண்ணிப்பாங்க, கன்ஃபியூஸ்ட் மூட்லயே கேட்டுப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த கன்ஃபியூஷன் எதனால வந்தது? மாயைக்கு உட்பட்டதுனால. பகவானோட திட்டம் தான் அது. அவங்களோட ஏற்பாட்டின்படி அர்ஜுனனுக்கு இந்த மாயையால கவரப்பட்டான். அதனால அவனுக்கு மேல மேல கன்ஃபியூஷன் வருது. அவனுக்கு அந்த கன்ஃபியூஷனை கொடுத்தாதானே அர்ஜுனன் இந்த மாதிரி சில கேள்விகளை கேட்பாங்க. அப்ப பகவான் அதுக்கான பதில கொடுக்க முடியும். இதை படிக்கிற நமக்கும் இந்த மாதிரி கேள்விகள் தோணுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கான பதில்கள் அது பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள் படிச்சாலே புரிஞ்சிடும். சரியா? அதுக்காக அர்ஜுனன் முதல் 2 ஸ்லோகங்கள்ல கேக்குறாங்க, நீ என்ன பண்ண சொல்ற? செயலை துறக்கணுமா அல்லது உற்சாகத்துடன் செயல்படணுமா அப்படின்னு கேட்பாங்க. 3.3ல இருந்து 9 வரைக்கும் பகவான் அதுக்கு பதில் சொல்றாங்க. நிஷ்காம கர்ம யோகம் ஞான யோகத்தை விட சிறந்தது. சரியா? ஞான யோகத்தை விட எது சிறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம செயலை செய்யறதுதான் சிறந்தது. ஞான யோகம்ங்கிறது என்ன? செயல் இல்லாம இருக்கிறது. செயல் இல்லாம இருக்கிறது என்ன அர்த்தம்னா எல்லாத்தையும் நம்ம பகவான்கிட்ட அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம பேசாம இருக்கிறதுன்னு. அப்படி இல்லாம நம்ம செயலை செய்யணும், செயல் மேல பற்றுதல் இல்லாம செயலை செய்யணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா அதுதான் ரொம்ப சிறந்ததுன்னு 3.3ல இருந்து 9 வரைக்கும் பகவான் பதில் கொடுப்பாங்க. அதுக்கு பின்னாடி பார்ப்போம் நம்ம. இது ஜஸ்ட் ஓவர் வியூ தான் இது. அடுத்தது கர்ம காண்டம், அடுத்தது கர்ம யோகம். ஓகேவா? கர்ம காண்டம் சிறந்ததா கர்ம யோகம் சிறந்ததா அப்படிங்கறத 10ல இருந்து 16 வரைக்கும் பகவான் சொல்லுவாங்க. அப்புறம் நிஷ்காம கர்ம யோகம் ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறது. நிஷ்காம கர்ம யோகம்னா என்ன அர்த்தம்னா செயல் மேலேயும் பற்றுதல் கிடையாது, விளைவுகள் மேலேயும் நம்ம என்ன பண்ண மாட்டோம், எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வளர்த்துக்க மாட்டோம். இதுதான் ரொம்ப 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 ஒரு நல்ல குவாலிஃபைடு ஒரு ஞானிகள் எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த மாதிரி செயல்களை தான் செய்வாங்க. நிஷ்காம கர்ம யோகியா தான் அவங்க இருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு நம்ம பிரபுபாதா அவங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க செய்த செயல்கள் எல்லாமே என்ன, அவங்களுக்காக இல்ல, எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பரோபகாரம், மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான் அவங்களோட வாழ்க்கையை அவங்க மாத்தி அமைச்சுக்கிட்டாங்க. அதனாலதான் நம்ம எல்லாருமே இவ்வளவு ஈஸியா நம்மளால வந்து இத்தனை விஷயங்களை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. ஓகேவா? சிறந்த எக்ஸாம்பிளா நம்ம அவங்களை எடுத்துக்கலாம். அடுத்து மிகப்பெரிய எதிரியான காமத்தை அடக்குவது. இதெல்லாம் ஏன் வந்ததுன்னு அர்ஜுனனுக்கு கொஸ்டின் வரும். இத்தனை விதமான யோகங்கள்லாம் வருது. செயல்களை செய்யணும், செய்யாம இருக்கணும், செயல் மேல பற்றுதல் வைக்கணும், விளைவுகள் மேல பற்றுதல் இல்லாம அப்பாற்பட்டு நிக்கணும். இந்த மாதிரி இத்தனை விஷயங்கள் வருதே பௌதிக உலகத்துல. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செஞ்சோமா அதோட இருந்தோமான்னு இல்லாம இத்தனை குழப்பங்கள் வருது, இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு அர்ஜுனன் கேட்பாங்க. அதுக்கு பகவான் என்ன சொல்லுவாங்க, இது எல்லாமே இந்த பௌதிக உலகத்துல என்ன இருக்குது, நம்ம எல்லாம் மட்டும் இல்ல, இன்னொரு ஜடசக்தி இருக்குது. அது கண்ணுக்கு தெரியாத ஒரு ஜடசக்தி, அது ஒரு பவர். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர், அதாவது 3 குணங்கள் இருக்குது. 3 குணங்களும் கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. நமக்கு எப்படி தெரியும்? அது நம்ம வெளிப்படுத்துறதுல இருந்து, நம்மளோட சுபாவத்துல இருந்து அது நம்மள்ட்ட இருந்து வெளியில காமிப்போம். ஓகேவா? சத்துவகுணம், ரஜோகுணம் மற்றும் தமோகுணம் 3 குணங்கள் இருக்குது. அந்த 3 குணங்கள் தான் என்ன பண்ணுது, இந்த மாதிரி செயல்களை மாத்தி மாத்தி நம்ம எல்லாரும் செய்ய வைக்குது. சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆள் மாறிக்கிட்டே இருப்பான். நம்ம பேசுவோம்ல சாதாரணமாவே, நம்ம டே டு டே லைஃப்லயே நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து ஒரு நாளைக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சிருப்போம்,
அப்புறம் இன்னொரு நாள் வேற மாதிரி செய்வோம். அதை பார்த்துட்டு பின்னாடி இருக்கவங்க கமெண்ட் கொடுப்பாங்க, இவங்களே அப்படி செஞ்சாங்க, செஞ்சிருக்க மாட்டாங்களே, அன்னைக்கு அந்த மாதிரி செஞ்சாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் யூஸ்வலா நமக்கு நடக்கக்கூடிய கான்வர்சேஷன்ஸ். ஓகேவா, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல அவங்க அந்த மாதிரி செயலை செய்யக்கூடிய மாதிரி அவங்களோட சுபாவம் அந்த இடத்துல இருந்திருக்கு. அப்ப அந்த சுபாவங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குணம். அது கண்ணுக்கு தெரியாது, செயல்படுற விதத்து மூலமா அதை நம்ம வெளிக்காட்டிப்போம். ஓகேவா, இந்த குணங்கள் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணும், ஆசை உண்டு பண்ணும். ஆசைங்கிறது ஒரு லிமிட் வரைக்கும் இருந்ததுன்னா அது ஆசைன்னு சொல்லலாம். அந்த லிமிட் தாண்டி போனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் ஆசைங்கிற வார்த்தை கிடையாது. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா காமம், லஸ்ட். ஓகேவா, அந்த லஸ்ட் வரைக்கும் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்மளால கண்ட்ரோலே பண்ண முடியாது. அப்ப என்ன ஆகும், அது நமக்கு மிகப்பெரிய எதிரி ஆயிடும். நம்ம செய்யக்கூடிய செயல்களையும் அது கெடுத்துடும். நம்ம திரும்பி எங்க போகணும், பகவான்கிட்ட போகணும் அப்படிங்கிற அந்த ஆன்மீக எழுச்சியே நம்ம மனசுல வரவிடாம எது ஆக்கிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த காமங்கிறது ஆக்கிடும். ஏன் அப்படின்னா காமம் எது சம்பந்தப்பட்டது அப்படின்னா பௌதீக வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. இங்க நம்ம இப்ப இருந்துகிட்டு இருக்கோம், இப்ப செயல்பாடு பண்ணிட்டு இருக்கோம்ல, இது சார்ந்ததுதான் காமம். ஓகேவா, இது சார்ந்த இந்த காமத்தை நம்ம கம்ப்ளீட்டா என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னா பகவான் மேல பக்தியா, பிரேம பக்தியா நம்ம மாத்திக்கிட்டு ஆகணும். சரியா, ஏன்னா ஆத்மாவுக்கு என்ன இருக்கு ஒரு இயல்பு அப்படின்னா அன்பு செலுத்துறதுங்கிற ஒரு இயல்பு ஆத்மாவுக்கு இருக்கு. அந்த அன்பு செலுத்துறது இயல்பு என்ன ஆகுது அப்படின்னா காமமா திரிபடைஞ்சிரும். ஓகேவா, எப்ப இதோட பாண்ட் ஆகும்போது, இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட பாண்ட் ஆகும்போது, இதோட நம்ம கனெக்ட் ஆகும்போது என்ன ஆயிடுது அப்படின்னா ஒரு விஷயத்தை அடைஞ்சிடறோம்னா இது பத்தாது, இது பத்தாது, நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஆசையை வளர்த்துக்கிட்டே போய் ஆசை காமமா மாறுது. காமம், மோகம், குரோதம் அப்படின்னு ஒரு கெட்ட குணங்களா நம்மளோட மனசுக்குள்ள வளர ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட இருந்த அந்த ஆத்மா கிட்ட இருந்த தூய அன்பானது திரிபடைஞ்சு போயிடுது. இதுல இல்லாம இந்த பாண்டிங்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா நம்ம என்ன செஞ்சாகணும், கிருஷ்ண கான்சியஸ பிடிச்சுக்கிட்டாகணும். பகவான் மேல இருக்கிற அந்த பக்தி உணர்வு மேல நம்ம கெட்டியா நம்மளோட பிடிமானத்தை வச்சுக்கிட்டாகணும். அப்ப என்ன ஆகும், இந்த ஆத்மா வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த அன்புங்கிறது பக்தியா மாறும். சோ காமமா மாத்திரமா இல்ல பக்தியா மாத்திரமாங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லயும், நம்மளோட குணங்கள்லயும், நம்மளோட மனசு சம்பந்தப்பட்ட விஷயமாவும் இருக்குது. சோ முதல்ல இது எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான். சோ பற்றுதல் இல்லாம செஞ்சோம் அப்படின்னா என்ன ஆகாது, இந்த ஆசைங்கிறது வளராது, காமம்ங்கிற பொசிஷனுக்கு நவுந்து போகாது. ஓகேவா, இது பின்னாடி ஒரு ஸ்லோகாஸ் வரும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் விரிவாவே புரியும். நேத்தியான சாப்டர்ல 2.47ல பகவான் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இப்ப நான் சொன்ன அந்த 3 விஷயங்கள் தான். உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஓகேவா, உனக்குன்னு என்ன, இப்ப இதுல அர்ஜுனன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்திரியன். சத்திரியனுக்கு என்ன கடமை அப்படின்னு பாத்தீங்கன்னா போர் தொழில் பண்றது, போரிடணும் அப்படிங்கிறது. சோ போரிடணும் அப்படிங்கும் போது அது அவனுக்கான விதிக்கப்பட்ட அதிகாரம், அதை அவன் செஞ்சே ஆகணும். அதுல இருந்து அவன் கடமையை தவறனான் அப்படின்னா ஒரு செயலை செய்யாம நழுவிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா துறவரம் கிடையாது. அது பக்குவத்தை கொடுக்காது. அது என்ன அப்படின்னா அது அவனுக்கு அவப்பெயரை உண்டு பண்ணும். அதையும் பகவான் சொல்லிட்டாங்க. உன்னை எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, எதிரிகள் எல்லாரும் உனக்கு அவப்பெயர் சுட்டிடுவாங்கன்னு சொன்னாங்க. அதனால அந்த செயலை செய்யணும். ஆனா செஞ்சிடுறியா, செஞ்சுட்டு செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா பலனை நீ யார்கிட்ட ஒப்படைச்சிடணும், பகவான் கிட்ட ஒப்படைச்சிடணும். சோ பலன்கள் எப்படி இருந்தாலும் கூட நீ அதுக்கு சம்பந்தப்படக்கூடாது. பலன் என்னவா இருக்கும், போர்ல ஒண்ணு ஜெயிப்பாங்க இல்ல தோப்பாங்க. ஓகேவா, எதுவா இருந்தாலும் நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா மகிழ்ச்சியோட அதை எடுத்துக்கணும். ஏன்னா ரெண்டுமே நமக்கு என்ன தரப்போகுது, நல்ல பலனை தான் தரப்போகுது. விளைவுகள் நல்ல விளைவுகளா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம we are completely dependent on பகவான். அவங்க நமக்கு என்ன செய்ய மாட்டாங்க, நிச்சயமா கெடுதல் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. இப்ப நம்ம ஜெயிச்சிரோம்னு வச்சுக்கோங்களேன், ஆஹா நான் நல்லா போரிட்டேன் அதனால தான் நான் ஜெயிச்சேன்னு நான் என்ன பண்ணக்கூடாது, எனக்கு நானே பட்டம் சுட்டிக்க கூடாது. அதுக்கு காரணம் யாரு, கர்த்தா யாரு, எல்லாம் பகவான் தான். அவங்க இருக்கிறதுனால மட்டும்தான் என்ன ஆகுது, இங்க எல்லா விஷயமுமே நடக்குது. சரியா, இந்த பிரபஞ்சம் இத்தனையும் உண்டு பண்ணவங்க அவங்கதான். இதுல இருக்கிற அத்தனை பொருள்கள், உயிர்வாழிகள் எல்லாரையும் உண்டு பண்ணது அவங்கதான். அப்போ ஒரு செயலை நடத்தினது மட்டும் நான் எப்படின்னாலும் சொல்லிக்க முடியும். கரெக்டா, இப்ப இந்த கிளாஸ் போயிட்டு இருக்குது, நான் எடுக்கிறேன் நீங்க கேக்குறீங்கன்னா சொல்ல முடியுமா, அதுக்கு எவ்வளவு விஷயங்கள் துணை புரியுது. ஓகேவா, அந்த பிபிடிஸ் ரெடி பண்ணவங்களா இருக்கட்டும், இங்க இந்த கிளாஸ் ஷேர் பண்ணிட்டு இருக்கவங்களா இருக்கட்டும், அப்புறம் இங்க கரண்ட் பவர் முக்கியமா. ஓகேவா, இந்த மாதிரி பல விஷயங்கள் ஒன்னா சேர்ந்தாதான் மட்டும்தான் என்ன ஆகும், ஏதோ ஒரு காரியங்கிறது நடைபெறும். அப்ப இந்த பிரபஞ்சத்துல இந்த இடத்துல ஒரு போர் நடக்குது அப்படின்னா போர்ல ஜெயிக்கிறதுக்கான காரணம் யார் மட்டும் கிடையாது, அர்ஜுனன் மட்டும் கிடையாது. சோ அந்த விளைவுகளுக்கு காரணம் நீதான் அப்படின்னு எப்போதும் நினைக்க கூடாதுன்னு பகவான் அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அப்புறம் ஃபைனலா என்ன சொல்லிட்டாங்க, கடமை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே, அக்கர்மவாதியா இருக்காத. அக்கர்மவாதினா என்ன, செயலின்மையோட இருக்கிறது, அது மேல நீ பற்றுதல் கொள்ளவே கொள்ளாத. ஏன் அப்படின்னா துறவரம் போறதுன்னு அர்த்தம், செயலை துரத்தல் அப்படின்னு அர்த்தம். செயலை துரத்தல்ங்கிறது என்ன பண்ணாது அப்படின்னா நமக்கு ஒரு பக்குவத்தை கொடுக்காது.
ஒரு செயலை செய்யாம இருக்கிறதுல விலகிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா விளைவுகள்ல இருந்து விடுதலை பெற முடியாது. வீட்லயே 4 பேர் சேர்ந்து ஒண்ணா கூடி ஒரு முடிவு எடுக்கிறோம். எனக்கு தெரியாதுப்பா, நீங்க ஏதோ செஞ்சுக்கிறீங்க, இதுல வந்து எனக்கு சம்மந்தம் கிடையாது, என்ன இழுக்காது அப்படின்னு ஒருத்தவங்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நம்ம அப்படியேவா விட்டுருவோம்? சரியா? நம்ம 3 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்த செய்றோம். அதுல பிளஸ் வந்தாலும் அவங்கள கூப்பிட்டு வச்சுட்டு தான் நம்ம என்ன பார்ட்டி பண்ணுவோம். ஓகேவா? அதுல மைனஸ் வந்தாலும் அவங்கள கூப்பிட்டு வச்சுட்டு தான் என்ன செய்வோம்? மோர்னிங் பண்ணிட்டு இருப்போம். அழுதுட்டு உட்காந்துருப்போம். அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. சோ அந்த விளைவுகளுக்கு வந்து அவங்க அப்பாற்பட்டு போகவே முடியாது. செயல்களை செய்யாம இருந்து அவங்க ஒதுங்கிடுறாங்கனாலும் கூட அதோட விளைவுகள்ல இருந்து அவங்களுக்கு விடுதலைங்கிறது இருக்குதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா விடுதலைங்கிறது இருக்காது. அதுக்காக தான் பகவான் என்ன சொல்றாங்க, அக்கர்மவாதியா இருக்க வேண்டாம், கடமையை செய்யு, ஆனா பலன் மேல பற்றுதல் இல்லாம நீ செய்யு. ஓகேவா? இது புரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த சாப்டர் ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடும். இப்ப நம்ம என்ன பண்ண சொல்றோம், இந்த இந்த இப்ப சொன்னதை வந்து அப்படியே இமேஜ் இங்க போட்டிருக்குது. என்ன பண்றாங்க, பகவான் வந்து பீஜம் கொடுக்குறாங்க, விதைகள் கொடுக்குறாங்க. அந்த விதையை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா நிலத்துல போடுறோம். போட்டோம்னா அது செடி, அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து மரமாகுது. உரிய காலத்துல அது நல்லபடியா அது நரிஷ்மெண்ட் ஆனோன்னு அது வந்து பூ வைக்கும், காய் வைக்கும், அது பழமாகும். அந்த பழத்தை நினைச்சுக்கிட்டே நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த விதையை இங்க போடக்கூடாது. அந்த பழம் யாருக்கானது? ஓகேவா? நம்ம அந்த மரம் வளர்றதுக்குள்ள நம்ம இருந்தோம்னா ஓகே. இல்ல அப்படின்னா அந்த பழம் யாருக்கானது நம்ம எடுத்துக்கணும். அதுல இருந்து வரக்கூடிய அந்த ஃப்ரூட்டிவ் ரிசல்ட் யார் அனுபவிக்க போறாங்க அப்படின்னா பரம அனுபவிப்பாளர். எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய பகவான் தான். ஏன்னா எல்லாத்தையும் கொடுத்ததே அவங்கதான். ஒரு மரம் தானா முளைச்சிருமா? நீங்க விதை போடுறீங்க, அது உடனே தானா முளைச்சிருமா? சரி, இட் வில் டேக் 5 இயர்ஸ் எடுத்துட்டாலும் அது தானா வளர்ந்துருமா? அது வளர்ந்து அது காய் கொடுத்துருமா? இல்ல. அதுக்கு இதெல்லாம் சப்போர்ட் பண்ணி ஆகணும். நேச்சுரல் திங்ஸ் நிறைய சப்போர்ட் பண்ணி ஆகணும். சன்லைட் வேணும், மழை வேணும், மூன்லைட் வேணும். ஏன்னா மூன்லைட் சந்திர ஒளி தான் வந்து வாழ்வு ரசத்தை கொடுக்கும். அந்த ஃப்ரூட்ஸுக்கு வந்து அந்த ஒரு ஜூசியான அந்த ஒரு டேஸ்ட், அந்த டெக்ஸ்டரை கொடுக்கறது எது அப்படின்னா நைட்ல வரக்கூடிய மூன்லைட். ஸோ சன்லைட்டும் வேணும், மூன்லைட்டும் வேணும், மழையும் வேணும், பகவானோட கருணையும் வேணும், பூமி தாய் சரியா? எல்லாமே சரியா இருந்தா மட்டும்தான் நம்ம என்ன வரும், நம்ம போட்ட அந்த விதைங்கிறது மரமாகும், அது பழத்தை கொடுக்கும். சோ அந்த பழம் வந்து யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு பிரசாதமா நம்ம அர்ப்பணம் பண்ணிடணும். பகவானே அதை எடுத்துக்க போறாங்க, என்ன செய்வாங்க, உடனே கொண்டாங்க கொண்டாங்கன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டு அவங்க சாப்பிட போறாங்களா? இல்ல. என்ன ஆகும், நமக்கு தான் அது மறுபடியும் அவங்களுக்கு பிரசாதமா கொடுத்துட்டு நம்ம தான் அதை நைவேத்தியமா எடுத்துக்க போறோம். சோ பகவான் கொடுக்குற அந்த விதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை நம்ம கரெக்டா அதை போட்டு அந்த செயல்பாடுகளை நடத்துறோமா, அவ்வளவு மட்டும்தான். ஓகேவா? சோ நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை யாரு கொடுக்குறா அப்படின்னா பகவான் தான் கொடுக்குறாங்க. எப்படி இந்த விதையை கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி செயல்பாடுகளையும் அவங்க கொடுக்குறாங்க. நம்ம என்ன செய்யணும், இந்த விதைய கரெக்டா மரமாக்குற மாதிரி அவங்களுக்கு அவங்க நமக்குன்னு கொடுத்த அந்த பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ வித்தவுட் ஃபெயிலியர் வி ஹாவ் டு டூ. சரியா? நம்ம அதை கண்டிப்பா செஞ்சே ஆகணும். மாதாஜி 3.1. எஸ் மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத திருத்தியோऽध्यायः कर्मयोगः. अर्जुन उवाच ज्यायसि चेत् कर्मणस्ते मदा बुद्धिर्जनार्दन तत्किं कर्मणि कोरे मां नियोजयसि केशव. हरे कृष्ण माताजी. கிருஷ்ணா, அர்ஜுனன் கூறினான். அர்ஜுனன் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேக்குறாங்க. 2 வருஷம் அவங்க கேட்பாங்க. ஜனார்தனனே, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? சரியா? பலநோக்கு செயல்கள்னா என்ன அர்த்தம்? ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய டியூட்டிஸ். நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் எக்ஸ்பெக்டேஷனோட செய்யறோம்னு சொன்னோமா, இந்த மாதிரி ஒரு விளைவு வரும், இந்த மாதிரி ஒரு முடிவு வரும் அப்படின்னு நினைச்சிட்டு செய்யறோமா? ஆனா அந்த மாதிரி செயல்களை விட எது சிறந்ததுன்னு பகவான் சொன்னாங்க? புத்தி சிறந்தது. புத்தினா என்ன அர்த்தம்? பாவச் செயல் பண்ணாம இருக்கிறதுக்காக பகவான் சொன்னதுதான் அந்த புத்தி யோகம்ங்கிறது. இன்னொருத்தர நீங்க ரெக்கலெக்ட் பண்ணி பாத்துக்கோங்க. நான் செய்யறதுனால நான் செய்யக்கூடிய செயல்கள் வந்து எனக்கு பாவத்தை தரும், நான் உட்காரக்கூடிய சேர் ஃபுல்லா பிளட் ஸ்டெயின்ஸா இருக்கும் அப்படின்னு அர்ஜுனன் வருத்தப்பட்டாங்க. ஏன்? பீஷ்மரையும் துரோணாச்சாரியாரையும் எல்லாம் கொலை பண்ணோம் அப்படின்னா அதனால எனக்கு என்ன வராது, இன்பம் கிடைக்காது. இன்னொன்னு அந்த மாதிரி அவ்வளவு பெரியவங்களை கொலை பண்ணதுன்னா எனக்கு பாவம் கிடைக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. நீ எப்ப அந்த விளைவுகளை எதிர்பார்த்து நீ விளைவுகள் மேல உன்னுடைய எண்ணத்தை வச்சு நீ செஞ்சீன்னா மட்டும்தான் உனக்கு அந்த மாதிரி பாவம் வரும். நீ அதை யோசிக்காத, விளைவுகள்ல இருந்து அப்பாற்பட்டு நீ இரு, அப்ப என்ன ஆகாது, உனக்கு அந்த பாவ விளைவுகள் உனக்கு தாக்காதுன்னு பகவான் சொன்னாங்களா? அதனால இப்ப சொல்றான், கேக்குறாங்க அர்ஜுனன், பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது அப்படின்னு சொன்னீங்களே, அப்புறம் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஏன் என்ன பண்ண சொல்லி என்ன நீங்க சொல்றீங்க? இதுக்காக என்ன இன்ஸ்ட்ரக்ட் பண்றீங்க? என்ன பகவான் சொன்னது என்னென்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாங்கியா யோகம் சொல்லி கொடுத்தாங்க, புத்தி யோகம் சொல்லி கொடுத்தாங்க, அப்புறம் புத்தியை கொண்டு நம்ம எப்படி புலன்களை அடக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க, அப்புறம் பலன் கருதாமல் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதிரி இத்தனை விஷயங்கள் சொல்லி கொடுத்ததுனால அர்ஜுனனுக்கு ஒரு டவுட் வந்ததுனால இந்த கொஸ்டின் ரைஸ் பண்றாங்க. 3.2 மாதாஜி. எஸ் மாதாஜி. व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसीव मे
तत् एकं वद निश्चित्य येन श्रेयोऽहम् आप्नुयाम्. हरे कृष्ण माताजी. இரண்டு வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. அர்ஜுனுக்கு கன்ஃபியூஷன் வந்தது. என்ன கன்ஃபியூஷன்? இப்ப செயலை துறந்துடுறதா அல்லது உற்சாகத்தோட செயல்படுறதா? செயலை துறந்துடுறதுன்னா என்ன அர்த்தம்? இந்த போர்க்களத்துல இருந்து நம்ம வெளியில போயிடணும். ஏன்னா அர்ஜுனன் சொன்னதே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் பிச்சை எடுத்துக்காவது நான் வாழ்ந்துக்கிறேன் அல்லது துறவரம் போய்க்கிறேன், எனக்கு இந்த சண்டை வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ செயலை துறக்க, ஏன்னா துறவு அப்படிங்கறது அவங்க என்ன எடுத்துக்கிட்டாங்க, சந்நியாசம் போறது, துறவரம் எடுத்துக்கிறதுன்னு எடுத்துக்கிட்டாங்க. ஓகேவா? அந்த பலன்கள் மேல பற்றுதல் இல்லாம செயல்படு அப்படிங்கறதுதான் துறவரம் எடுக்கிறது ஆக்சுவலா. அதுவா அல்லது உற்சாகத்தோட நான் செயல்பட வேணுமா? எனக்குன்னு இது விதிச்சிட்டீங்க, இந்த இந்த டியூட்டியை நீங்க பண்ணணும்னு எனக்கு நீங்க இன்சிஸ்ட் பண்றீங்க, அட்டாச்மெண்ட் இல்லாம நான் இந்த டியூட்டியை நான் பண்ணணுமா அப்படின்னு எனக்கு எது நன்மையானது அப்படிங்கறத முடிவாக சொல்லுங்க அப்படின்னு அர்ஜுனன் கேக்குறாங்க. ஏக்கம் பத்தா அப்படின்னா ஏதாவது ஒரு வழியை எனக்கு நிச்சயமா சொல்லுங்க. ஒண்ணு நான் வந்து சந்நியாசம் மேற்கொண்டு துறவரம் போறதா, அதாவது இந்த எனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையிலேருந்து நான் நழுவிட்டு போயிடுறதா, அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணணும்? எப்படி வந்து ஆஞ்சநேயர் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு அவ்வளவு கோவம் வந்தது. அங்க தன் சீதா தேவியை கொண்டு போய் அவங்க அசுரன் ராவணன் என்ன பண்ணிருக்கிறாங்க, சிறை வச்சிருக்கிறத பார்த்தோன்னே அவங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னா, பகவான் மேல தனக்குள்ள பற்றுதல்னால இங்க எப்படி அதை வெளிக்காமிச்சாங்க அப்படின்னா கோபமா வெளிக்காமிச்சாங்க. அவங்களுக்கு என்ன இருந்தது, பகவான் மேல அவ்வளோ ஒரு அன்பு இருந்தது. அந்த அன்பு வந்து பக்தியா மாறுனுச்சு. அந்த தெய்வீக பக்தியினால அவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா, தன்னுடைய அந்த பக்தியை இங்க கோபமா காமிச்சுக்கிட்டாங்க. என்ன பண்ணாங்க, கம்ப்ளீட்டா லங்கையை அழிச்சாங்க. சீதை இருக்கிற இடத்தை தவிர பாக்கி எல்லா இடமும் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா அழிச்சாங்க. சோ அந்த எல்லா புலன்களையும் கட்டுப்படுத்தி நான் வந்து என்ன பண்ணிடணும், தியான யோகம் பண்ற மாதிரி நான் சன்னியாசமா போயிடணுமா, அல்லது புலன்களை கட்டுப்படுத்துறதை விட்டுட்டு பற்று இல்லாம நான் என்னுடைய வேலைகளை செய்யறதா? நீங்க விதிச்சிருக்கீங்க சத்திரிய கடமை, இதை நான் செய்யணுமா அப்படின்னு ஏக்கம் பத்தான்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எதர் நான் இந்த வேலையை செய்யணுமா அல்லது அந்த வேலை செய்யணுமா, நீங்க எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேக்குறாங்க. 3.5 மாதாஜி. हरे कृष्ण माताजी. नहि कश्चित् कशनम् अपि जादुदिष्टत्य कर्म कृत् कार्यते ह्यवशः कर्म सर्व प्रकृति जैर्गुणै. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பௌதிக இயற்கையிடம் இருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல, பௌதிக இயற்கைங்கிறது என்ன அப்படின்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்ட், இது நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய 3 குணங்கள் தான், அந்த சத்வகுணம், ரஜோகுணம் அண்ட் தமோ குணம். சத்துவகுணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மோட் ஆஃப் குட்னஸ், நல்ல குணம் அது. ஓகேவா? இந்த குணம் இருந்தது அப்படின்னா பகவான் கிட்ட ரொம்ப ஈஸியா நம்மளால என்ன பண்ணிட முடியும், கனெக்டிவிட்டியை ஏற்படுத்திக்க முடியும். ரஜோகுணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோபம் அதிகமா வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அகங்காரம், தான் தான் செயலாற்றுபவன் அப்படிங்கிற எண்ணம், அதெல்லாம் இருக்கிறவங்க யாரு அப்படின்னா ரஜோகுணம். தமோகுணம் எப்படின்னா கம்ப்ளீட்டா அறியாமை, இக்னோரண்ட் மோட்லயே இருப்பாங்க. அறியாமை தான் அவங்க எப்போதும் சோம்பலாவும் எந்த விதமான செயல்பாடுகளையும் செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமயும் அவங்க எப்படி இருப்பாங்க, வாழ்க்கைய ஏனோ தானோ நோட்டிட்டு இருக்காங்க. ஓகேவா? இதோ இந்த 3 குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எல்லாருமே எவ்ரி ஒன் ஷுட் டூ தயர் டியூட்டிஸ். ஓகேவா? அந்த எவ்ரி ஒன் ஷுட் டூ தயர் டியூட்டிஸ்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விதமான டியூட்டி இருக்கு. எல்லாரும் ஒரே மாதிரி செயலை செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கும் ஒரு விதமான குணங்கள் இருக்குது. அந்த குணங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கான வேலைகளும் நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. ஓகேவா? அதான் வர்ணான்னு சொல்லுவாங்க. என்னன்னா எப்படி பிரிச்சிருக்காங்க பகவான் அப்படின்னா, இந்த வர்ணாசிரம தர்மத்தை பிரிச்சது பகவான் தான். எப்படி அப்படின்னா அந்தணர்கள், அதாவது பிராமின்ஸ், அந்த பிராமின்ஸ் அவங்களோட குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல நிலை பெற்று இருக்கவங்க எல்லாருமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிராமணர்கள். அவங்க வந்து அதிகமா படிச்சவங்களா இருப்பாங்க, ஞானிகளா இருப்பாங்க. ஓகேவா? அவங்க மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கவங்க. ரஜோகுணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சத்ரியாவுக்கு உள்ளது. ஏன்னா சத்திரியர்களுக்கு தான் என்ன தேவை அப்படின்னா அந்த கோபம் வேணும், அந்த வெறி வேணும், எதையும் தீவிரமான அந்த ஒரு நேச்சருங்கிறது அவங்களுக்கு தானே இருக்கணும். அடைந்தே தீரணும் அப்படிங்கிற நேச்சர் எல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்திரியர்களுக்கு. சோ ரஜோகுணம் இருக்கிறவங்க எல்லாரும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்ரியாசம். சாரி, அடுத்தது வைசியஸ் யாரு? வைசியா, அதாவது வியாபாரிகள் சொல்லுவோம்ல, அந்த வியாபாரிகள், வாணிகம் செய்பவர்கள், அப்புறம் விவசாயம் தொழில் செய்யறவங்க, இவங்கெல்லாம் என்ன குணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரஜோகுணமும் கொஞ்சம் தமோ குணமும் மிக்ஸ்அப் ஆகியிருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய தொழில் செய்யறதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்ன வேணும், தீவிர குணமும் வேணும், கொஞ்சம் அறியாமை குணமும் வேணும். சில இடத்துல ஏமாத்துறது, சில இடத்துல பொய் சொல்றது, இதெல்லாம் இருக்கணும். எல்லா இடத்துலயும் நேர்மையா இருந்தா அவங்களால என்ன செய்ய முடியாது, வாணிகத்தை கரெக்டா நிறைவேற்ற முடியாது. சோ ரெண்டும் மிக்ஸ்அப் ஆயிருக்கிறவங்க வந்து அந்த குணம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன மாதிரியான டியூட்டிஸ் பண்ணுவாங்க அப்படின்னா வைசியாஸ் அவங்களுக்கான அவங்களோட கடமைகளை செய்வாங்க.
கம்ப்ளீட்டா அறியாமையில இருக்காங்க. எந்த ஒரு செயலும் தனக்காக செய்ய தெரியாது. வேற ஒருத்தவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தவங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாம் யாரு அப்படின்னா சூத்ராஸ். சோ பிறப்பின் அடிப்படையில இது பிரிக்கப்படல. எப்படி பிரிச்சிருக்காங்க? ஒரு உயிர்வாழியோட குணத்தின் அடிப்படையில இந்த வர்ணங்கள் பிரிக்கப்பட்டிருக்குது. மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்காங்களா அவங்க எல்லாம் பிராமின். அடுத்தது மோட் ஆஃப் ரஜோ, அதாவது அந்த தீவிர நேச்சர்ல இருக்கிறாங்களா, ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சத்ரியாஸ். ரஜோகுணம் தமோகுணம் ரெண்டும் மிக்ஸ்அப் ஆயிருக்காங்களா, இவங்க எல்லாம் வைஷ்யாஸ். வள்ளி தமோகுணம் மட்டும் இருக்கா, அவங்க எல்லாம் யாரு அப்படின்னா சூத்ராஸ். ஓகேவா? சோ குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒருத்தவங்களுக்கும் என்ன பண்ணிருக்குது, கடமைகள்ங்கிறது விதிக்கப்பட்டிருக்குது. அந்த கடமைகளை என்ன செஞ்சாகணும், அவங்க செஞ்சே ஆகணும், வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியம் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிருஷ்ணா கான்சியஸ்ல அவங்க எல்லாம் இருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். பகவான் மேல நமக்கு பற்றுதல் இருக்கணும், நம்ம பகவான்கிட்ட திரும்பி போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கவங்க எல்லாருமே என்ன செய்யணும், விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாம இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா செய்வாங்க. ஏன்னா எப்பவுமே ஆக்டிவா இருக்கணும்னு தான் பகவான் சொல்லுவாங்க. ஆத்மா எப்பவுமே ஆக்டிவ், சரியா? அது சைலன்மையில இருக்காது. சோ எதையும் செய்யாமல் இருக்கிறதுங்கிறது எப்பவுமே யாருக்கும் சாத்தியம் கிடையாது. அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்யணும். அவங்களுடைய வயிற்றுப்பாட்டுக்காக அவங்க அந்த வேலையை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும், அவங்க தன்னோட குணத்துக்கு தகுந்த மாதிரி தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்யறாங்க. அதுக்கான பலனை எதிர்பார்த்து செய்யறாங்களா, எதிர்பார்க்காம செய்யறாங்களாங்கிறத பொறுத்து அவங்களோட ஸ்டேஜ் ஆஃப் எலிவேஷன்ங்கிறது நடக்கும். மத்தாஜி 3.6. Yes, Mataji. कर्मेन्द्रियाणि संयम्य य आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचार स उच्यते. हरे कृष्ण ஹரே Mataji. கிருஷ்ணா. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களின் மனதை அலைப்பாய விடுவான். தன்னை முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். மித்யாச்சார அப்படின்னா என்ன, போலி மனிதன். இவங்க இங்க இமேஜ் பாத்தீங்கன்னாலே இந்த விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிடும். அவங்க பாக்குறதுக்கு எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா சன்னியாசி மாதிரி அவங்களோட உடல், அவங்களோட அவுட்ஃபிட் எல்லாம் இருக்குது. பட் அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா புலனின்ப பொருட்கள் மேல, சென்சுவல் திங்ஸ் மேல அவங்களுக்கு அந்த அட்ராக்ஷன் இருக்குது. கையில போன் வச்சிருக்காங்க, கையில ஸ்மோக் பண்றதுக்காக சிகரெட் வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளிவேஷம் போடுறாங்கன்னு அர்த்தம். புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்துற மாதிரி, நான் வந்து இந்த சென்ஸ் என்ஜாய்மெண்ட்டுக்காக எந்த விஷயங்களும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட விஷயங்கள் இருக்குது, போட்டிருக்கிற அவுட்ஃபிட் எல்லாம் இருக்குது. பட் அவங்க பண்ற விஷயம் என்ன அப்படின்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க தன்னை மட்டும் முட்டாளாக்காம அவங்கள நம்புறவங்க எல்லாருமே சேர்த்தவங்க என்ன செய்யறாங்க, முட்டாளாக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க போலி மனிதர்கள். அவங்களை என்ன செய்யக்கூடாது அப்படின்னா நம்ம வர்ஷிப் பண்ணக்கூடாது. அவங்கள எடுத்துக்கிட்டு அவங்களோட பாதையில நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போகணுங்கிறதுங்கிறது தப்பான விஷயம். அது வெறும் வயிற்றுப்பாட்டுக்காக அவங்க அந்த வேலையை செய்யறாங்கன்னு வச்சுக்கணும். நம்ம அந்த யோகம் செய்யறது, யோகியா அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அந்த யோகம் வந்து அவங்களோட வயிறு பசியை தைக்கிறதுக்காக. ஆனா அவங்க என்ன பண்ணல, புலனுகர்ச்சி செய்களை அவங்க வந்து கம்ப்ளீட்டா கைவிடல. அந்த சென்சுவல் திங்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கான விஷயங்கள் மேல அவங்க ஆட்பட்டே இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு நேர் ஆப்போசிட்டா இன்னொரு மனுஷால் இருப்பாங்க. அவங்க யாரும் பாத்தீங்கன்னா சின்சியர் பர்சன் ட்ரைஸ் டு கண்ட்ரோல் த ஆக்டிவ் சென்சஸ் பை த மைண்ட். அவங்களோட மனசால அவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய புலன்கள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறாங்க. அவங்க செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துப்புரவு தொழிலாளி. இந்த இடத்துல வந்து இந்த இமேஜ்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்க சுவாமி தூக்கிட்டு நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கும் இந்த தொழிலுக்கும் சம்பந்தம் கிடையாது. இங்க நின்றுட்டு இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க, அந்த இடத்தை தான் துப்புரவு பண்றாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பகவான் மேல ஒரு நேர்மையான தொழிலாளியா இருக்காங்க. பகவான் மேல பற்றுதல் கொண்டு தனக்கு விதிக்கப்பட்ட கடமை வந்து இந்த துப்புரவு வேலை அப்படின்னாலும் அதை அவங்க ஒழுங்கா செய்யறாங்க. தனக்குன்னு விதிக்கப்பட்ட செயல் அது, அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, தூய்மையோட மன தூய்மையோட அந்த விஷயத்த அவங்க செய்யறாங்க. இவங்கள என்ன பண்ணலாம் அப்படின்னா கிருஷ்ணா கான்சியஸ் இல்லைன்னாலும் கூட ஹீஸ் ஃபார் சுப்பீரியர் வித் அந்த இவங்களோட மித்யாச்சாரனோட கம்பேர் பண்ணும்போது, அந்த போலி மனிதனோட கம்பேர் பண்ணும்போது இவங்க எந்த அளவுக்கு மேம்பட்டவர்கள் நம்மளால கம்பேர் பண்ணி பார்த்துக்க முடியும். ஓகேவா? அவங்களும் வந்து யோகி, அவங்க வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி தராங்க, யோகங்கள்லாம் பண்றாங்க அப்படின்னாலும் கூட அவங்க பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்க வெளிவேஷம் போடுறவங்க மாதிரி இருக்கிறாங்க. அவங்களோட செயல்கள் எப்படி இருக்கு, யோகம் செய்யறாங்க. பட் அவங்க எல்லாம் என்ன எதுக்கு அடிமையா இருக்காங்க அப்படின்னா புலனின்ப பொருட்கள் மேல அவங்களோட அடிமைத்தனம்ங்கிறது இருக்கு. ஆனா இவங்க அது எதுவும் செய்யற மாதிரியே தெரியல, அந்த அந்த ஞானம் இவங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. சாதாரண துப்புரவு தொழிலாளி தான். ஆனா கட்டுப்பாடான வாழ்க்கையை அவங்க வாழறாங்க. தன்னுடைய செயலை அவங்க விதிக்கப்பட்ட கடமையை தவறு இல்லாம செய்யறாங்க. இது ரெண்டும் நமக்கு வந்து புரிஞ்சுக்கணும். மத்தாஜி 3.8. Yes, Mataji. नियतं गुरु कर्मत्वं कर्म ज्यायो ह्यकर्मणः शरीर यात्रा विचदे न प्रसिद्ध्येत कर्मणः. हरे कृष्ण ஹரே Mataji. கிருஷ்ணா. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக, செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். அர்ஜுனனுக்கு மறுபடியும் பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க, உனக்கு
ஏன்னா அர்ஜுனன் யாரு அப்படின்னா ஒரு கிரகஸ்தன் அப்புறம் சத்திரியன். ஓகேவா? கிரகஸ்தனா இருந்தா அவன் குடும்ப கடமைகளை செஞ்சாகணும், சத்திரியனா இருந்து அவங்க போர் தொழிலை செஞ்சாகணும். சோ இது ரெண்டுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள். இதை நீ செய்யணும். செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்தது. இதை செஞ்சோம் அப்படின்னா ஒரு விஷயத்த நம்ம செஞ்சு பார்ப்போம். செய்யாம இருக்கிறத விட செஞ்சு பார்க்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல. ஓகேவா? இங்கிலீஷ்ல கூட ஒரு சேயிங் உண்டு. நத்திங் இஸ் பெட்டர் தேன் சம்திங், சாரி சம்திங் இஸ் பெட்டர் தேன் நத்திங். ஏதோ ஒண்ணு ஒரு இடத்துல ஒரு பேச்சு போட்டி இருக்குது, ஒரு குழந்தைங்களை போய் பேச சொல்றோம் அப்படின்னா, இல்ல இல்ல எனக்கு பயமா இருக்கு, ஸ்டேஜ் ஃபியர், நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல ஒரு 4 லைன் எழுதி கொடுத்து என்ன செய்வோம், போய் நீ பேசிட்டு வா, அப்பதானே உனக்கு பழக்கமாகும் அப்படின்னு சொல்லி அந்த 4 லைன் அங்க அந்த குழந்தை போய் அங்க பார்த்து படிச்சாலும் சரி, அல்லது அதை கொஞ்சம் தப்பும் தவறுமா சொன்னாலும் சரி, என்ன செய்யுது, முயற்சிங்கிறது அந்த இடத்துல போடுது இல்ல. தனக்குன்னு சொல்லி இருக்கிறாங்க, முயற்சியை போடுது இல்ல. அவன் கூட வெற்றியாளன், அந்த குழந்தை கூட வெற்றியாளன். யார் அதுல தோல்வி அடைஞ்சவங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த போட்டியிலே கலந்துக்காம போறாங்கல்ல. ஓகேவா? அவங்க சரியா. சோ செயலாற்றாமல் இருப்பதை விட எது சிறந்தது அப்படின்னா அந்த செயலை செய்யறது. ஏன்னா முன்னாடியே சொல்லியாச்சு, ஆத்மாங்கிறது எப்பவுமே ஆக்டிவா இருக்கும். அந்த ஆத்மாவுக்கு நம்ம என்ன செய்யணும், கிருஷ்ணா கான்சியஸ கொடுத்துக்கிட்டே இருக்கணும், பக்தி உணர்வு கொடுக்கணும். கிருஷ்ண உணர்வை கொடுத்தோம் அப்படின்னா அது என்ன செய்யும், நம்மள வந்து எங்க கொண்டு போகும் அப்படின்னா பகவான்கிட்ட கொண்டு போகும். அப்படி இல்லையா அது எங்க இருக்கிறோம், இந்த ஜட உலகத்துல இருக்கிறோம். சோ அந்த மாயா சக்திக்கு கட்டுப்பட்டு போய் அந்த ஆத்மா என்ன ஆகுது, இதோட பைண்டிங் ஆகி இதோட பாண்ட் ஆகி இந்த மெட்டீரியல் மோட்ஸ் ஆஃப் நேச்சரோட பாண்ட் ஆறதுனால இங்க இருக்கக்கூடிய கீழ்மையான செயல்களை அது செய்ய ஆரம்பிக்கும். ஓகேவா? சோ ஆத்மா வந்து ஏதோ ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம தான் அந்த ஆத்மாவுக்கு ஒரு நல்ல பாதையை காட்டிடணும். செயலின்றி இருப்பதனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. சும்மா இருந்தோம் அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியாது அப்படின்னா நம்மளோட உடலை கூட பாதுகாக்க முடியாது. ஒரு ராஜா வந்து சும்மா இருக்காங்கன்னா அவங்க எப்படி இந்த கண்ட்ரியை பாதுகாப்பாங்க? ஓகேவா? அந்த மாதிரிதான் யாருமே அவங்களுக்குன்னு ஒரு பவர் இருக்கு அப்படின்னா அந்த பவரை யூட்டிலைஸ் பண்ணி அவங்க என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா தன்னுடைய கடமையை நிறைவேற்றிக்கிட்டே இருக்க முடியும். அப்பதான் அவங்களால என்ன செய்ய முடியும், தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். 3.9ல பகவான் இதான் சொல்றாங்க, விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். எந்த செயலை நம்ம செய்யறதா இருந்தாலும் என்ன செஞ்சிடணும்னு சொல்லிட்டோம், அந்த பலனை பகவான்கிட்ட அர்ப்பணம் பண்ணிடணும். அப்படிப்பட்ட செயல்களை மட்டும்தான் நம்ம நிறைவேற்றணும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. அதை தவிர பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாம நம்ம செய்யறக்கூடிய பாக்கி எல்லா செயல்களும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே டெம்பரரி ஆக்டிவிட்டிஸ் தான். எல்லாம் இந்த உலகத்தோட நம்மள கொண்டு வந்து மறுபடியும் கட்டுண்ட ஆத்மாவை நம்மள இங்க ஆக்கிடும், நம்மள இங்கே பைண்ட் பண்ணிடும். எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். பகவானோட திருப்திய நம்ம எண்ணமா வச்சுட்டு செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், பகவான் திருப்தி அடைஞ்சாங்கன்னாலே அவங்களோட ஹாப்பினஸ் எப்படி காட்டுவாங்க அப்படின்னா நமக்கு கொடுக்கக்கூடிய பிளெஸிங்ஸ் மூலமா நமக்கு அது தெரிஞ்சிடும். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்தில் இருந்து விடுபட்டு வாழ்வாய். நம்ம எல்லாரும் கண்டிஷன்டு சோல் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அந்த வேர்டு கட்டுண்ட ஆத்மா அப்படிங்கிற வேர்டு நீங்க நிறைய டைம் கிராஸ் பண்ணிருப்பீங்க. என்ன கண்டிஷன்டு சோல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உலகத்துக்குள்ளே, இந்த பௌதிக உலகத்திலே நம்ம மறுபடியும் இந்த பிறப்பு இறப்புங்கிற சைக்கிள்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருக்கிறது தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கட்டுண்டது, இந்த பந்தம் அப்படிங்கிறது. இந்த பைண்ட் ஆகுது, பாண்ட் அப்படின்னு சொல்றோம்ல, இதெல்லாம் என்ன, இந்த இந்த விலங்குல இருந்து நம்ம எப்ப வெளியில வருவோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், நம்ம எந்த செயலை செஞ்சாலும் கூட அந்த பலனை பகவான்கிட்ட அர்ப்பணம் பண்ணிட்டோம்னா நம்ம இதுல என்ன ஆக மாட்டோம், பாண்ட் ஆக மாட்டோம். பகவானுடைய திருப்திக்காக செஞ்சுட்டு பலன்களை அவர்கிட்டயே நம்ம அர்ப்பணம் பண்ணிடுவோம். மாதாஜி 3.13. Yes, Mataji. यज्ञशिष्टाशिनः सन्दः मुच्यन्ते सर्वकिल्पिषैः पुञ्जते ते त्वगं पापाः ये पचन्त्यात्मकारणात्. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களில் இருந்து விடுபடுகிறார்கள். இப்ப அர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றோம்ல, எந்த ஒரு செயலா இருந்தாலும் பகவானுக்கு அர்ப்பணம், அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இது வருது. ஓகேவா? உங்களுக்கு அதை ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அனாலஜி பகவானே கொடுக்குறாங்க. நம்ம ஏதாவது ஒரு உணவு சமைக்கிறோம், அதை சமைச்சிட்டு அதை சாப்பிடுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இது பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடணும். இது பகவான் சொல்லி இருக்கிற ஒரு விஷயம். தங்களது சுயபலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். நம்ம சாப்பிடணும், நம்ம ரசிச்சு பார்க்கணும், நம்ம ருசிச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு நம்ம செய்யற சாப்பாடை பகவானுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அது பிரசாதம் ஆயிடும். அப்ப நம்ம இது வரைக்கும் செஞ்சு வச்ச பாவங்கள் எல்லாமே, சேர்த்து வச்ச பாவங்கள் எல்லாமே தொலைஞ்சிரும் நம்மளை விட்டு. அப்படி இல்லாம பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாம நம்மளுடைய சுயபலன் இன்பத்திற்காக உணவு தயாரிச்சு நம்மளே அதை சுவைச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாவத்தை உண்கிறார்கள். ஓகேவா? அது என்ன, பகவானுக்கு எப்படி அதை அர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிறது பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகஸ்ல சொல்லுவாங்க. யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவு, அப்ப யாகம்னா என்னங்கிறது உங்களுக்கு அடுத்தது தெரியணும். 3.14 மாத்திரம். Yes, Mataji. अन्नात् भवन्ति भूतानि पर्जन्यात् अन्नसम्भवः यज्ञात् भवति पर्जन्यः यज्ञकर्मसमुद्भवः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா.
மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால், ஓகேவா? யாகம்னு சொன்னோம்ல, அது என்னன்னா ஒரு யாக சக்கரத்தை மீன் பண்ணும். மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழுகின்றன. இப்ப இங்க தானியம் வளருது, பௌதிக உலகத்துல நம்ம வந்து ஒரு விதை போடுறோம் அப்படின்னா அந்த விதை முளைச்சு அது வந்து ஒரு பயிர் நமக்கு கொடுக்குது அப்படின்னா நம்ம அதை எடுத்து அந்த தானியத்தை உட்கொள்றோம் அப்படின்னா அப்பதான் நம்மளால உயிரோட இருக்க முடியும். எல்லாருமே வாழறதுக்கு காரணம் அப்படின்னா அந்த தானிய உற்பத்தி இருக்கிறதுனாலதான். அப்ப அதுக்கு சோர்ஸ் எது, அதுக்கு வந்து அந்த உயிரை கொடுக்கறது எது அப்படின்னா மழை. மழை எங்கேருந்து வருது? மேல இருக்கக்கூடிய இந்த டெமிகாட்ஸ் எல்லாரும் நம்மள என்ன பண்ணணும், பிளெஸ் பண்ணா மட்டும்தான் நமக்கு மழை வரும். அப்ப டெமிகாட்ஸை நம்ம வர்ஷிப் பண்ணியிருக்கணும். அவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து நம்மளோட வர்ஷிப்பை கொடுத்திருந்தா, நம்மளோட வழிபாடுகளை நம்ம செலுத்தி இருந்தா அவங்க திருப்தி அடைஞ்சு அந்த திருப்தியை எப்படி காட்டுவாங்க, மழை மூலமா நமக்கு காட்டுவாங்க. இதுதான் அந்த சக்கரங்கிறது. ஓகேவா? யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாகின்றன. நமக்குன்னு கொடுத்திருக்க டியூட்டி என்னவோ அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அப்ப நம்ம யாகம் செய்யறோம்னு அர்த்தம். ஓகேவா? சோ அந்த யாகத்தினால யார் திருப்தி அடைவாங்க அப்படின்னா டெமிகாட்ஸ், மேல இருக்கிற தேவாதி தேவர்கள் எல்லாரும் திருப்தி அடைவாங்க. சோ திருப்தி அடைகிறது மூலமா அவங்க மழையை நமக்கு கொடுப்பாங்க. இந்த தேவர்கள் எல்லாருக்கும் யாரு பரம ஆளுநர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். நமக்கு உடம்புல வந்து நம்மளோட உடம்புல எத்தனை ஆர்கன்ஸ் இருக்கு, பாடி பார்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பகவானோட பாடி பார்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா இருக்கிற தேவர்கள் எல்லாரும். எல்லா டெமிகாட்ஸும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட உடல் அங்கங்கள். அவங்களோட கண்கள் வந்து சூரிய சந்திரர். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு ஒரு அங்கங்களும் வந்து ஒரு ஒரு தேவர்களை ரெப்ரசன்ட் பண்ணும். சோ அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து அட்மின்ஸ், அந்த ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அட்மின்ஸ். இப்ப நம்ம இங்க வந்து ஒரு மினிஸ்ட்ரி ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா அந்த மினிஸ்ட்ரிக்கு வந்து ஒரு மினிஸ்டர் போடுறாங்களா, நமக்கு ஏதாவது டவுட்டோ நமக்கு ஏதாவது கிளாரிபிகேஷன் வேணும்னா இப்போ மினிஸ்டர் நம்ம என்ன பண்ணலாம், மெயில் பண்ணி நம்ம கேட்டுக்கலாம், தெரிஞ்சுக்க முடியுது. நம்மள்ட்ட இருக்கிற கஷ்டங்கள் எதா இருந்தாலும் அவங்க தீர்த்து வைக்கிறாங்க அப்படின்னா அவங்கதான் அதை வந்து என்ன பண்றாங்க, அந்த பொசிஷனை ரெப்ரசென்ட் பண்றாங்க. அவங்கதான் அந்த அட்மின் பவர்ல இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி நமக்கு மழை வேணும் அப்படின்னா வருண பகவான், நமக்கு சன் காட் என்ன பண்ணுவாங்க, சூரிய வெளிச்சத்தை தருவாங்க. சோ ஒரு ஒரு டெமிகாட்ஸும் ஒரு ஒரு தேவர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா நமக்கு தேவையான விஷயங்களை நமக்கு கொடுக்குறாங்க. அதை கொடுக்கறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு யாகங்கள், ஓகேவா, யாகங்களை அர்ப்பணிக்கணும். we have to do yagnas. நம்ம யாகங்கள் செய்யறது மூலமா அவங்க திருப்திப்படுவாங்க. திருப்திப்படுறதுனால அவங்க வந்து நமக்கு லைட் கொடுப்பாங்க. அதாவது சூரிய வெளிச்சம் வரும், அப்புறம் காற்று வரும், வருண பகவான் காற்று வரும், அப்புறம் தென் மழை வரும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இதெல்லாம் எதுல சொல்லப்பட்டிருக்குது, இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இவங்க திருப்தி அடைஞ்சு இதெல்லாம் கொடுப்பாங்கன்னு எதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. ஓகேவா? சோ வேதத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். வேதங்கள் மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி யாகங்கள் செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. சோ யாகங்கள் செய்யணும் அப்படிங்கும் போதே நமக்கு எது அடிபட்டு போயிடுது அப்படின்னா அக்கர்மாங்கிற விஷயம் அடிபட்டு போயிடுது. சரியா? ஏன்னா அக்கர்மாங்கிறது என்னன்னு சொல்லியிருக்கிறோம், கர்மாக்களை செய்யாம இருக்கிறது. சோ செயலின்மை அப்படிங்கிறது வந்து ஏன் வேண்டாங்கிறது இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். செயல் ஆற்றணும். ஓகேவா? சோ இதுல அகர்மாங்கிற விஷயத்த நம்ம இதுல இருந்து கம்ப்ளீட்டா எடுத்துடலாம். சோ வேதங்கள் என்ன சொல்லியிருக்கு, யாகங்கள் பண்ணணும்னு சொல்லியிருக்குது. அந்த யாகங்கள் எல்லாத்தையும் வேதங்கள் சொல்றது பரிகாரம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம அந்த மாதிரி பலன்களை அனுபவிப்போம். ஆனா இந்த காலத்துல யாகங்கள்லாம் செய்ய முடியுமா? திரேதா யுகம், துவாபர யுகம், அப்புறம் சத்தியோகம், முதல் யுகம் சத்தியோகம், இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா நிறைய அவங்களுக்கு எல்லாம் என்ன இருந்தது, பொருள் செலவு எக்கச்சக்கமா அதுக்கு ஆகும். நிறைய நிறைய அதாவது மேனுவல் ஒர்க் ஜாஸ்தி இருக்கும். நிறைய பேரோட ஒரு கூட்டு முயற்சியா இருந்தா மட்டும்தான் ஒரு யாகங்களால் நிறைவேற்ற முடியும். பட் கலியுகத்துல நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஷார்ட் ஸ்பேன். இந்த ஷார்ட் ஸ்பேன் இருக்கும்போது நம்மளால யாகம் பண்ணிட்டு வேள்வி வளர்த்துக்கிட்டு அவ்வளவு பொருள் செலவு பண்ணி அவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னா இல்ல. அதுக்காக இங்க விதிக்கப்பட்ட கடமை என்ன? அப்ப இங்க யாகம்ங்கிறதே இல்லையா? கலியுகத்துல நம்ம செய்ய வேண்டிய யாகம்ங்கிறது என்ன? எப்படி நம்ம பகவானை திருப்திப்படுத்தலாம் அப்படின்னா அதுதான் நாம சங்கீர்த்தனம்ங்கிற யாகம். நம்ம வெறுமனே நம்ம என்ன பண்ணலாம், பகவானோட நாமங்களை தொடர்ந்து சொல்றது மூலமா அது கூட என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாகம் தான். ஓகேவா? அந்த யாகத்தை செய்ய சொல்லி வேதங்கள்ல சொல்லி இருக்கு. ஓகேவா? சோ யாகம்னா பெரிய வேள்வித்தீய மூட்டி இருக்கிற தேவர்கள் எல்லாரையும் நம்ம திருப்திப்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. எல்லா தேவர்களையும் இண்டிவிஜுவலா நம்ம போய் திருப்திப்படுத்துறதுக்கு பதிலா எல்லாருக்கும் சுப்ரீமா இருக்கக்கூடியவங்க யாரு, பகவான். சோ அவங்கள நம்ம டைரக்டா போய் டச் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணிடுறோம், பைபாஸ் போட்டுட்டு போயிடுறோம் இவங்க எல்லாரையும் விட்டுட்டு. அப்ப அவங்களே நம்ம திருப்திப்படுத்திட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பிளெஸிங்ஸ் ஷவர் ஃப்ரம் ஹிம். அவங்களே நமக்கு என்ன பண்ணிடுவாங்க, நமக்கான தேவைகள் எல்லாத்தையும் அவங்க பூர்த்தி பண்ணிடுவாங்க. மத்தது 3.15 कर्म ब्रह्मोद्भवं विद्धि ब्रह्माक्षर समुद्भवं
तस्मात् सर्वकदं ब्रह्म नित्यं यज्ञे प्रतिष्ठितम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. விதிக்கப்பட்ட கடமைகள் வேதங்களை அடிப்படையாக கொண்டவை. இப்ப நான் சொன்னதுதான். சோ வேதங்களை அடிப்படையாக கொண்டுதான் நமக்கு இந்த கடமைகள்ங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. வர்ணாசிரம தர்மம்ங்கிறது வேதத்துல விதிக்கப்பட்டது. ஏன்னா வேதத்தை சொன்னது யாரு அப்படின்னா பகவான் தான் வேதத்தை சொன்னாங்க. வேதங்கள் நேரடியாக முழுமுதற் கடவுளிலிருந்து தோன்றியவை. எனவே எங்கும் பரவியுள்ள முழுமுதற் கடவுள் எல்லா யாகங்களிலும் நித்தியமாக விட்டுள்ளார். பகவான் எங்க இருக்கிறாங்க? ஆல் பெருவேடி எல்லா இடத்துலயும் அவங்க பறந்து விரிஞ்சிருக்கிறாங்க. அவங்கதான் என்ன சொன்னாங்க? வேதங்களை சொன்னது அவங்கதான். அப்ப வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குது? விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யுங்கன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஓகேவா? 3.16 மெத்தட்ஸ். यस माताजी. एवं प्रवर्तितं चक्रं नानुवर्तयति हयः अखायो इन्द्रिया रामः मोहं पार्थ स जीवति. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள இத்தகைய யாக சக்கரத்தை மனித வாழ்வில் கடைபிடிக்காதவன் முற்றிலும் பாவகரமான வாழ்க்கை வாழ்கிறான். புலன்களின் திருப்திக்காக மட்டும் வாழ்பவன் வாழ்வு பலனற்றது சொல்லிட்டாங்க. என்ன? வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ளது என்ன அப்படின்னா யாகங்கள் செய்யணும். அந்த யாக சக்கரத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பகவானோட பிளெஸிங்ஸ் கிடைக்கும். அப்படி இல்லாம அதை வயலேட் பண்ணிட்டு வாழறவங்க யாரா இருந்தாலும் அவங்க வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறது என்ன அப்படின்னா பாவகரமான செயல். பாவகரமான செயல் செஞ்சாங்கன்னா அவங்க எங்க போவாங்க? பகவான்கிட்ட போக முடியுமா? இல்ல. எகைன் இந்த கட்டுண்ட வாழ்க்கை தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆஃப்டர் டெத் தே ஹாவ் டு ரீபர்த் ஹியர். இங்கேயே மட்டும் தான் அவங்களால வாழ முடியும். கொஞ்சம் கூட அவங்களால தன்னுடைய பாதையில முன்னேறி வேற லோகங்களுக்கு கூட போக முடியாது. இன்னும் கீழான லோகங்களுக்கு கூட என்ன ஆயிடும்? அவங்களோட வாழ்வு நிலைங்கிறது இறங்கி போயிடும். சோ புலன்களின் திருப்திக்காக என்ன செய்யக்கூடாது? ஒருத்தவங்க வாழக்கூடாது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். புலன்களின் திருப்திக்காக மட்டும் வாழ்பவன் வாழ்வு வந்து பலனற்ற வாழ்வு. பகவான் தானே இது எல்லாத்தையும் படைச்சாங்க. ஓகேவா? ஒரு நாள் நாரதர் என்ன பண்ணாங்க? கிருஷ்ண பகவான் கோலோக பிருந்தாவனத்துல இருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட போயிட்டு நீங்க தான் எல்லாத்தையும் படைச்சீங்க. பிரபஞ்சம் எல்லாத்தையும் நீங்க தான் தோற்றுவிச்சீங்க. இந்த இந்த பூலோகத்துல இருக்கக்கூடிய இந்த மக்கள் எல்லாரும் உயிர்வாழிகள் எல்லாரும் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை அவங்க செவ்வனே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? ஆனா செய்யறாங்களோ தவிர அவங்க என்ன மாதிரியான மூடுல இருந்து செய்யறாங்க அப்படின்னா கர்மகாண்டா மூட்ல இருந்து செய்யறாங்க. நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா இங்க அனுப்புனீங்கல்ல எல்லாருக்கும் ஃப்ரீவில் கொடுத்துதான் அனுப்புனீங்க. ஃப்ரீடம்ங்கிறது உண்டு. ஏன்னா பகவான்கிட்ட என்ன இருக்கு? அவங்கள்ட்ட இருக்கிற எல்லா குவாலிட்டியும் நம்மள்ட்டையும் இருக்கு. ஆனா ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேவா? சோ நீங்க தானே அந்த ஃப்ரீடம் கொடுத்து அனுப்புனீங்க. அந்த ஃப்ரீடம் இருக்கிறதுனால தான் அவங்க போய் அங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அந்த டெம்பரரி என்ஜாய்மெண்ட் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் வந்து ரொம்ப துக்ககரமான ஒரு விஷயம். நீ திருப்பி இங்க வான்னு நீங்க கூப்பிட்டுக்க வேண்டியதுதானே அப்படின்னு நாரதர் கேக்குறாங்க. இல்ல அவங்க எல்லாரும் என்ன கம்ப்ளீட்டா மறந்துட்டு தான் அவங்க போய் நேத்தி ஒரு கதை சொன்னேன்ல, இளவரசன் அந்த நாட்டை விட்டே போயிடுறான். அவங்க அப்பா கிங் கொடுத்த அந்த ஒரு அட்வைஸ்னால என்ன ஆறாங்க அப்படின்னா என்ன அப்பா அட்வைஸ் கொடுத்துட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த நாட்டை விட்டு போயிடுறாங்க. போனவங்க ரொம்ப நாள் கழிச்சு தேடி கண்டுபிடிச்சு அந்த தொலைதூர தேசத்துல இருந்து யார் கூப்பிட்டு கொண்டு வந்தான்னு சொன்னோம்? அந்த மந்திரி தான். அப்ப அந்த கிங் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான்னு பார்த்தோம். அந்த தொலைஞ்சு போன அந்த இளவரசன் யாரு அப்படின்னா நம்மெல்லாம் தான். நம்மள மறுபடியும் கொண்டு வந்து இந்த நாட்டுக்கு தொலைதூர நாடு அவங்க போய் கண்டுபிடிச்சது எங்க அப்படின்னா தொலைதூர நாடு. அது எது அப்படின்னா இந்த பௌதீக உலகம் தான். சோ அதுல இருந்து நம்ம மறுபடியும் அந்த இளவரசனை எங்க கொண்டு போறாங்க? பகவானோட கண்ட்ரிக்கு, அதாவது கோலோக பிருந்தாவனத்துக்கு அழைச்சிட்டு போறது யாரு? அந்த கனெக்டரா இருக்கிறது யாரு அப்படின்னா மந்திரி. அவங்கதான் யாரு அப்படின்னா நம்மளோட குரு ஆச்சாரியான்னு நேத்தி கதையில பார்த்தோம். இன்னைக்கு நான் இத வந்து இவங்க எல்லாரும் மறந்துட்டுல இருக்கிறாங்க. என் மேல அவங்களுக்கு என்ன இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன கம்ப்ளீட்டா விட்டுட்டு அவங்க அங்க இருக்கிற பௌதிக சுகத்துல அவங்க ஆழ்ந்து போயிட்டாங்க. சோ அவங்கள வந்து நீயா உன்னால முடிஞ்சா நீ போய் கூட்டிட்டு வா, யாராவது ஒருத்தவங்களையாவது கூட்டிட்டு வா அப்படின்னு பகவான் சொல்றாங்க. நாரதருக்கு உடனே இவங்க சொன்னது வந்து ஒரு பெரிய டாஸ்கா போயிடுது. நான் இந்த டாஸ்க் அக்காம்ப்ளிஷ் பண்ணியே தருவேன். நான் போய் கூப்பிட்டேன், அதுவும் நீங்க கூப்பிடுறீங்கன்னு சொன்னா கண்டிப்பா எல்லாரும் வந்துருவாங்க. என்ன நீங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் கீழ வராரு. வந்துட்டு போய் ஒருத்தவரை கூப்பிடுறாரு. பேரு எக்ஸ்ஆர் ஒய் வச்சுக்கோங்க. சரியா? அவரை கூப்பிடுறாரு. அவர் என்ன சொல்றாரு? இந்த மாதிரி என்னப்பா நீ நல்லா இருக்கியா? உனக்கான வேலைகள்லாம் நீ செஞ்சுட்டு இருக்கியா? நீ எங்கேருந்து வந்தங்கிறத மறந்துட்ட பாத்தியா? நீ மறுபடியும் பகவான்கிட்ட தானே போகணும். அதனால நீ வா, நான் தான் நாரதர் வந்திருக்கிறேன். நீ உன்னை பார்த்தா நீ வந்து பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு பக்தியோட இருக்கிறவங்க மாதிரி தெரியுது. அதனால நீ என்னோட வா, நான் உன்னை வந்து கோலோக பிருந்தாவனத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றான். உடனே அவர் சொல்றாரு, இல்ல எனக்கு வந்து என்ன ஆயிருக்கு, இப்பதான் குழந்தைகள் பிறந்திருக்குது. நான் இப்பதான் வேலையில போய் கொஞ்சம் செட்டில் ஆயிருக்கிறேன். நான் ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுல வந்து ஃபேமிலி நல்லா செட்டில் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு வரணும்னு ஆசைதான். ஆனா ஒரு 10 வருஷம் கழிச்சு என்னை வந்து கூப்பிடுங்க, நான் வரேன் அப்படின்னு டைம் கேட்கிறாரு. சரி 10 வருஷம் தானே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் போயிடுறாங்க. 10 வருஷம் ஆகிறதுக்குள்ள இவர் என்ன பண்ணிடுறாரு? குழந்தைங்களை வளர்த்துடுறாரு, வீடை கட்டிடுறாரு, நல்ல லைஃப்ல செட்டில் ஆயிடுறாரு. திருப்பி நாரதர் வர்றாரு. என்னப்பா நீ இப்ப ரெடியா? நான் வந்து
உன்னை மறுபடியும் அங்க கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கிறேன். நீ 10 இயர்ஸ் கழிச்சு வர சொன்னியே, நான் வந்திருக்கிறேன். என்னோட இப்ப வரியா அப்படின்னு கேக்குறாரு. இல்ல இப்ப எல்லாம் பசங்க எல்லாம் வளர்ந்துட்டாங்க. வளர்ந்த அந்த குழந்தைங்களுக்கு நான் வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதனால கல்யாணம் பண்ணி இந்த பேரன் பேத்தி அவங்கள எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால இன்னொரு ஒரு 10 வருஷம் எனக்கு இங்க டைம் கொடு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சரி நாரதர் அதுக்கும் ஒத்துக்கிட்டு ஓகே இதுவும் நேச்சுரல் தானே. குழந்தைங்களை வளர்த்தாச்சு, வளர்த்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும், அப்புறம் அதுக்கு குழந்தைய பார்க்கணுங்கிற ஆசை எல்லா உயிர்வாழிகளுக்கும் உள்ளது தானே அப்படின்னு நினைச்சிட்டு நாரதர் போயிடுறாங்க. திருப்பி 10 வருஷம் கழிச்சு திருப்பி மறுபடியும் நாரதர் வராங்க. வந்தோடனே என்ன இப்பயாவது வரியா அப்படின்னா, இல்ல எனக்கு வந்து குழந்தைங்களுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணேன், அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, அவங்க எல்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. ஆனா எனக்கு வந்து இன்னும் நான் இவ்வளவு நாள் வேலை பார்த்ததுனால என்னோட ஃபேமிலி லைஃப் ரொம்ப நாளா நான் மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்பதான் நான் ரிட்டையர் ஆனதுனால நான் என்ன பண்ணணும், என்னோட ஃபேமிலியோட டைத்தை வந்து ஜாலியா ஸ்பெண்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதனால இன்னொரு ஒரு 10 வருஷம் கழிச்சு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க வருவாங்களா? திருப்பி 10 இயர்ஸ் கழிச்சு நாரதர் வந்தாலும் கூட அவங்கள போறாங்க இல்ல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அசாஸ்வதமான இந்த உலகத்துல அவங்க இதுதான் நிரந்தரம், இதுதான் ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடியதுன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க பலவேறு துயரங்களை அனுபவிச்சுட்டு இங்கே இருந்துட்டு இருக்காங்க. ஓகேவா? அவங்கள எத்தனை தடவை போய் நாரதர் இல்ல பகவானே வந்து கூப்பிட்டா கூட அவங்க என்ன பண்ண போறது இல்ல. அவங்க தன்னுடைய ஒரிஜினல் பிளேஸ் எது, நம்ம எங்க போனோம்னா சுகமா வாழலாம், எப்பவுமே நித்தியமா ஒரு சந்தோஷத்தோட வாழலாம்ங்கிற எண்ணமே இல்லாம இதுதான் சந்தோஷம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? அப்படி இருக்கிறவங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே புலனின்பத்துக்கு திருப்தியை கொடுக்கக்கூடியதா இருக்குது. நம்ம பாக்குற, கேட்கிற, படிக்கிற, அனுபவிக்கிற எல்லா விஷயங்களும் என்ன இருக்கு அப்படின்னா நம்மள சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரியே இருக்குது. பட் இந்த கஷ்டம் எல்லாம் இதெல்லாம் இருந்தாலும் கூட இதெல்லாம் கஷ்டங்கள்னு புரிஞ்சுக்கிறவங்க யாரு அப்படின்னா வெகு சிலரே. மகாத்மாக்கள்னு பகவான் சொல்லியிருப்பாங்க. இந்த எல்லாத்துக்கும் நடுவுல இதெல்லாம் மிசேரின்னு உணர்ந்துட்டு பகவான்கிட்ட நம்ம திரும்பி போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மகாத்மாக்கள் வெகு சிலரே. அவங்களெல்லாம் மகாத்மாக்கள்னு பகவானே சொல்லுவாங்க. சரியா? ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பௌதிக உலகம்ங்கிறது என்ன பண்ணிடுது, நம்மள கட்டுண்ட வைக்குது. அவங்க அதோட சேர்த்து நம்மள என்ன பண்ணிடுது அப்படின்னா கட்டி போட்டுருது. இதை விட்டு பிரிய முடியாத அளவுக்கு இது நம்மள வந்து அட்ராக்ட் பண்ணிடுது. அட்ராக்ஷனுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட புலன்களை அலைப்பாய விடுறதுதான். அதனாலதான் எகைன் அண்ட் எகைன் பகவான் என்ன சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னா, புலனின்ப பொருட்கள் மேல நம்ம ஆசையை வைக்க கூடாது, புலனுணர்ச்சிக்காக நம்ம விரும்பக்கூடாது, ப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் நம்ம எதிர்பார்க்க கூடாது. இதெல்லாம் தான். ஓகேவா? அப்படியான நம்ம வாழ்க்கையை ஒரு வாழறோம் அப்படின்னா நம்ம நினைச்சிட்டு இருப்போம் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு லைஃப் நம்ம வாழ்ந்திருப்போம்னு. பட் அது என்ன பாவகரமான செயல் தான், அது பாவகரமான வாழ்க்கை தான். அது என்ன பண்ணும் அந்த அந்த மனுஷன் அவங்க இறந்தாலும் கூட நீ இதுல தானே இருக்கணும்னு ஆசைப்பட்ட, சோ எங்கேயும் நீ இங்கே இரு. ஓகேவா? நீ இங்க இந்த மாதிரி உலகத்துல உனக்கு உன்னுடைய குழந்தைங்களை வளர்க்கணும், இதெல்லாம் பண்ணணும், அவங்களை படிக்க வைக்கணும், வீடு கட்டணும், செட்டில் பண்ணணும் அப்படின்னு இது நியாயமான ஆசைதான். ஆனா அந்த நியாயமான ஆசையும் பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா பற்றுதல் வைக்காம செய்யுங்கிறாங்க. ஓகேவா? நம்ம எல்லாருமே செய்யக்கூடியதெல்லாம் என்ன அப்படின்னா கர்மகாண்டா மூட்ல இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை தான் செய்யறோம். அதாவது பற்றுதல் வச்சு பலனை விரும்பி. ஆனா நம்ம பகவத்கீதையை படிக்கிறதுல இருந்து நம்ம ஒன்னே ஒண்ணு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பற்றுதலை வளர்த்துக்காம டிட்டாச்மெண்டோட இருக்க கத்துக்கணும். அப்ப இங்க டிட்டாச்மெண்ட்டை விட்டுட்டோம்னா எங்க அட்டாச்மெண்ட்டை வளர்த்துக்கணும், பகவான் மேல வளர்த்துக்கணும். ஏன்னா நம்ம எல்லாரும் இங்க அனுப்புனதே அவங்கதான். சோ நமக்கு குழந்தைங்களை கொடுத்ததும் அவங்கதாங்கிற எண்ணம் நமக்கு வேணும்ல. எல்லாம் பீஜ பிரதக பிதான்னு சொல்லுவாங்க. பகவானை யாரு அப்படின்னா அவங்கதான் சீடு கிவிங் ஃபாதர். எல்லாத்துக்கும் உயிர் விதையை கொடுக்கறது யாரு அப்படின்னா பகவான் தான். என்ன அனுப்புனது பகவான் தான் அப்படிங்கிற நினைவு எனக்கு இருந்ததுன்னா என்னுடைய குழந்தையும் கொடுத்தது யாரு, பகவான் தான். அப்ப என்ன பாத்துக்கிறவங்க கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, பசங்களையும் பாத்துப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா நமக்கு பற்றுதலை குறைச்சுப்போம். செய்ய வேண்டிய செயலை செய்யாதன்னு சொல்லல, நம்ம செய்யணும். ஆனா பற்றுதலை நிறுத்திக்கிட்டு பகவான் மேல அட்டாச்மெண்ட்டை வளர்த்துக்கிட்டு எப்பவுமே கிருஷ்ண உணர்வோட நம்மளோட செயல்பாடுகளை வளர்த்துக்கணும். இது இந்த இடத்துல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் யாக சக்கரம், சைக்கிள் ஆஃப் சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு வந்து மழை கொடுக்கறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வானத்துல இருக்கக்கூடிய வருண பகவான். நம்ம டெமிகாட்ஸ் எல்லாத்தையும் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு மழைங்கிறது வரும். ஓகேவா? சோ பகவான் இருக்கிறாங்க, அவங்கள நம்ம திருப்திப்படுத்துறோம். பகவானோட அங்கங்கள்னா யாருன்னு சொல்லியாச்சுன்னா டெமிகாட்ஸ் எல்லாரும். இது எதுல இருந்து சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். அவங்கதான் வந்து எல்லாம் ஆல் பெர்வேடிங், அவங்கதான் எல்லாத்துக்குமான சோர்ஸ் அப்படிங்கிற விஷயம் நமக்கு எதுல இருந்து தெரியுது அப்படின்னா வேதங்கள் வழியா நமக்கு தெரியுது. அந்த வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது என்ன விஷயம் அப்படின்னா நீ உன்னுடைய கடமையை செய்யன்னு சொல்லப்பட்டு, கடமையை தவறாம செய்யன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த டியூட்டிஸை நம்ம பண்றோம். ஸோ வேதங்கள்ல சொல்லப்பட்ட டியூட்டிஸை நம்ம பண்றோம். அப்படி பண்ணணும் அப்படின்னா என்ன ஆகும், நம்ம அதுக்கான அதுக்கான விஷயங்கள் அது எல்லாமே என்ன அப்படின்னா அந்த செயல்களை செய்யறதுங்கிறதே ஒரு விதமான யாகம் தான். ஸோ அந்த யாகம் நடந்தது அப்படின்னா என்ன இருக்கும், பகவான் திருப்தி கொண்டது மூலமா நமக்கு மழையை தருவாங்க.
மழை வந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? தானிய உற்பத்திங்கிறது பெருகும். தானிய உற்பத்தி இருந்ததுன்னா நம்ம எல்லாருக்கும் சாப்பிடக்கூடிய சாப்பாடுங்கிறது கிடைக்கும். இது மூலமா உயிர்வாழிகள் எல்லாரும் உயிர் வாழ முடியும். இதை நம்ம என்ன செய்யணும்? நம்ம உடனே எடுத்து அதை சமைச்சு நம்ம சாப்பிடப்படுறதுக்கு முன்னாடி பகவானுக்கு அதை அர்ப்பணம் பண்ணிட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு அப்புறமேட்டு நம்ம அதை வந்து பிரசாதத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எகைன் பகவான் திருப்தி அடைவாங்க. இந்த சைக்கிள் திரும்பி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். இது இந்த இடத்துல நம்ம கலியுக தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலியுகத்தில் நம்ம செய்ய வேண்டிய யாகம் என்ன அப்படின்னா நாம சங்கீர்த்தனம் தான். அதுக்கு நம்ம டெய்லி நம்ம சொல்றோம்ல, பிரேயர்ஸ் சொல்லும் போதே சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா பஞ்சதத்துவ மந்திரமும் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரமும் சொல்றோம். இதை நம்ம டெய்லி சொல்றதுக்கு நம்ம பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் என்ன செய்யறாங்களோ ஆகிறோம், யாகம் வேதங்கள்ல விதிக்கப்பட்ட அந்த யாகத்தை நம்மளும் பண்ணிட்டு இருக்கிறோம். இது என்ன? நாம யக்னம்ங்கிறது. நாம ஜபம்ங்கிறது என்ன அப்படின்னா நாம யக்னம். இந்த யாகத்தை நம்மளும் பண்ணோம் அப்படின்னா பகவானை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌரவ பக்தவிருந்த 5 விதமான ஆச்சாரியார்கள் இதுல. ஓகேவா? சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு, அத்வைத பிரபு, கதாதர and ஸ்ரீவாசா. இந்த 5 பேரு, இவங்க 5 பேரும் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாம சங்கீர்த்தனத்தை உலகம் பூரா பரப்புனாங்க. ஓகேவா? இது சைத்தன்ய மகாபிரபு யாரு அப்படின்னா பகவானோட இன்கார்னேஷன். கலியுகத்துல பகவானோட ஒரு அவங்களோட இன்கார்னேஷன், அவங்களோட அவதாரமா வந்து பிறந்தவங்க. வங்காள தேசத்துல வந்து பிறந்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் சைத்தன்யர். அவங்க என்ன பண்ணாங்க? ஹரிநாம சங்கீர்த்தனத்தை எல்லா இடத்துலயும் பரப்புனாங்க. அவங்க சொல்லி கொடுத்த அந்த ஹரிநாமம் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். சோ எவ்ரி டைம் இந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி இந்த பஞ்சதத்துவ மந்திரத்தை ஒரு முறை சொல்லிட்டு ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கறத நம்ம 108 டைம்ஸ் சொல்லணும். இதுதான் என்ன அப்படின்னா ஒரு மாலை. சரியா? 3.20 மெத்தட்ஸ். माताजी कर्मणैव हि संसिद्धिम् आस्तिदा जनगादयः लोकसङ्ग्रहम् एवापि सम्पश्यन् कर्तुम् अर्हसि. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஜனகரை போன்ற மன்னர்களும் நியமிக்கப்பட்ட கடமைகளை செய்தது மூலமாகவே பக்குவம் அடைந்தனர். ஜனகர எக்ஸாம்பிளுக்கு எடுத்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த கடமைகளை வந்து நம்மள செய்யணும் பகவான் சொல்றாங்கல்ல, அப்ப வந்து பெரிய பெரிய ஆச்சாரியர்கள், பெரிய மன்னர்களா இருந்தவங்க, பெரிய பொசிஷன்ல இருந்தவங்க எல்லாம் இதை செஞ்சாங்களா அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வரும்ல. அதுக்கு பகவான் கொடுக்குறாங்க அந்த எக்ஸ்பிளனேஷன் தான் இங்க கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா எல்லாருமே அவங்களோட கடமைகளை கரெக்டா செஞ்சாங்க. ஏன் அப்படின்னா அவங்க செஞ்சா மட்டும்தான் அவங்களோட ஃபாலோவர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அதன் மூலமாவே அதே செயல்பாடுகளை தொடர்ந்து நடத்துவாங்க. எனவே பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காகவாவது நீ உன்னுடைய கடமையை செய்தாக வேண்டும். ஏன்னா அர்ஜுனனும் ஒரு சத்திரியன், அவனும் ஒரு ராஜ்யத்துக்கு ராஜாவாக போறான். சோ அவனுடைய கடமை என்னங்கறத அவன் செஞ்சாதான் அவனை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்க, அவங்களோட கடமையை தவறாம அவங்க இருப்பாங்க. இத ஜனகர் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு ஜனகரை எடுத்து பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. ரோல் மாடலா இருக்கணும். ஒரு ஒரு சுப்ரீம் ஹீரோ அப்படின்னா அவங்க என்னவா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோல் மாடலா இருக்கணும். அவங்க செய்யக்கூடிய செயல்களை பார்த்து மத்தவங்க அதை காப்பி பண்ற மாதிரி இருக்கணும். ஓகேவா மாதாஜி? Yes, Mataji. Yat yat acharati shreshtasth tat tat evedaro janah sayat pramanam gurute lokastat anuvartade. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பவர்ல இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க, அந்த பொசிஷன்ல இருக்கிறவங்க என்ன செயல செய்யறாங்களோ அவங்களதான் நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணுவோம். லீடர் எங்க நம்மள லீட் பண்ணி கூட்டிட்டு போறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போவோம். தன் செயல்களால் எந்த தரத்தை உமையமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகின்றது. இப்போ ஒரு ஸ்மோக்கிங் பர்சன் என்ன செய்யக்கூடாது, நீங்க யாரும் ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஓகேவா? ஏன்னா அவங்க செய்யக்கூடிய விஷயமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு தவறான செயல். சோ நமக்கு லீடரா யாரை எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம வீட்டுல நம்ம அப்பாவை எடுத்துப்போம். ஸ்கூலுக்கு போனோம்னா ஸ்கூல் டீச்சர் எடுத்துப்போம். ஆபீஸ்க்கு போனோம்னா அந்த ஹெட் பொசிஷன்ல இருக்கிறவங்க யாரோ அவங்களை எடுத்துப்போம். ஓகேவா? ஒரு நாடு இருந்ததுன்னா ராஜாவை எடுத்துப்போம். இவங்க எல்லாரும் இந்த மாதிரி லீடிங் பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு செயலை இப்படிதான் செய்யணும்னு அவங்கதான் ஊமையமைச்சு காமிக்கணும். அவங்கதான் அதை வந்து they have to set an example. அந்த எக்ஸாம்பிளை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம எல்லாரும் போகணும். இதுதான் வந்து அப்படிதான் நம்ம போவோம். அதனால அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை அவங்க மெயின்டைன் பண்ணிக்கணும், அதை வளர்த்துக்கணுங்கிறதுக்காக பகவான் இதை சொல்றாங்க. இதை பகவான் செஞ்சாங்களா அப்படின்னா எஸ் he has done. அவங்களும் என்ன பண்ணாங்க, தன்னுடைய கடமைகளை தவறாம செஞ்சாங்க. அவங்க வந்து வேதங்களை சொன்னதே அவங்கதான், வேதத்துல இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுத்ததே அவங்கதான். வேதத்துக்கு அப்பாற்பட்டு நிக்கிறாங்க. ஆனாலும் கூட என்ன செய்யல அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களும் ஒரு கண்ட்ரிக்கு ராஜாவா இருந்தாங்க. துவாரகைக்கு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ராஜாவா இருந்தாங்க. சத்ரிய பீங்க சத்ரியா. அப்புறம் இந்த மாதிரி போர்க்களத்துல எல்லாம் எவ்வளவோ போர்க்களம்ல போர் புரிஞ்சவங்க அவங்க.
அவங்க என்ன செய்யல, நான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி, நான் வந்து காட், பரம ஆளுநர், இது எல்லாத்தையுமே நிர்மாணம் பண்ணது நான் தான். அதனால நான் என்ன பண்ண மாட்டேன், என்னுடைய கடமைகளை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு பகவான் இல்ல. அவங்களும் என்ன பண்ணாங்க, ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்களும் தன்னுடைய வீட்டு கடமையில இருந்து, ராஜ்ய கடமையில இருந்து எதையும் தவறாம அவங்களும் செஞ்சாங்க. மாதாஜி Yes, 3.22. Mataji. न मे पार्थास्ति कर्तव्यं त्रिषु लोकेषु किञ्चन नानवाप्तम् अवाप्तव्यं वर्त एव च कर्मणि. हरे कृष्ण माताजी. பிரித்தாவின் மகனே, மூவுலகங்களிலும் நான் செய்ய வேண்டிய கடமை எதுவும் இல்லை. அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை எதுவும் கிடையாது பகவானுக்கு. ஆனாலும் எனக்கு எது தேவையோ, நான் அடைய வேண்டியது எதுவுமே இல்லை, இருந்தும் நான் விதிக்கப்பட்ட கடமைகளில் ஈடுபட்டுள்ளேன். வசுதேவரை வந்து வசுதேவருங்க, நந்தகோபர் எங்கேயாவது வெளியில கிளம்புனாங்க அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் என்ன செய்வாங்க, அவங்களோட பாதுகையை தூக்க முடியாம சுமந்து கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். குழந்தை கிருஷ்ணர் தானே, வேண்டாம் அதெல்லாம் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு யாரும் தடுக்கவும் இல்லை. நீ செய்ய வேண்டிய பொசிஷன்லயே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லல. பகவானுக்காகவும் நம்ம தான் பகவான் ஆச்சே, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆச்சு அப்படிங்கிற எண்ணமும் இல்லை. ஒரு வீட்டுல சாதாரணமா ஒரு குழந்தையா இருக்கக்கூடியவங்க தான் அப்பாவுக்கு செய்யக்கூடிய செயல்கள் எதுவோ அதை செஞ்சாங்க. இங்க மட்டும் இல்ல, இங்க கோகுலத்துல மட்டும் இல்ல, அவங்க பிருந்தாவனத்துல அவங்க 10,000 16,000 மனைவிகள் கூட இருக்கும்போது ஒரு வீட்டுக்குள்ளேயும் ஒரு ராணியோட அவங்க இருக்கும்போது அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கிரகஸ்த கடமை எல்லாத்தையுமே அவங்க கரெக்டா செஞ்சதா பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்குது. சோ அவங்க செய்ய வேண்டிய கடமைன்னு எதுவும் இல்லைன்னா கூட அவங்க ரோல் மாடலா இருக்கணும், அவங்க ஒரு நாட்டுக்கு ராஜா அப்படிங்கறதுனால மத்தவங்களுக்கு வலியுறுத்தணும், செயல்களை செய்யாம இருக்கிறதுங்கிறது தவறு அப்படிங்கறத வலியுறுத்தணுங்கிறதுக்காக எனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்னவோ அதை நான் செஞ்சேன்னு பகவான் அந்த இடத்துல சொல்றாங்க அர்ஜுனனுக்கு. Mataji 27. Yes, Mataji. प्रकृते क्रियमाणानि गुणैः कर्माणि सर्वशः अहङ्कार विमूढात्मा कर्ताहम् इति मन्यते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதிக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான். இதுதான் வந்து இந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர். அந்த மாயா சக்தி என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள கட்டுன்ல வைக்குது. மூணும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு ஒரு மாயா சக்தி. ஒண்ணு வந்து சத்துவகுணம், இன்னொன்னு ரஜோகுணம், இன்னொன்னு தமோகுணம். இந்த மூணு தான் நம்மள என்ன பண்ணுது, அப்பப்போ ஆட்டு வைக்குது. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஆத்மாங்கிறவன் மயங்கிடுறான். ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அந்த எந்த குணம் அவன் ஆட்படுத்துதோ அந்த மாதிரியான விஷயங்களை அவன் செயல்படுத்துறான். செயல்படுத்துறதுனால ஒரு செயலை செஞ்சோன்னா அதுக்கான விளைவு என்னவோ அந்த விளைவு வந்து தான் தான் காரணம் அப்படின்னு அவன் நினைச்சுக்கிறான். ஓகேவா? இது தவறான செயல். அந்த செயலுக்கான அந்த செயல் அந்த மாதிரி விளைவு கொடுத்ததுக்கான கர்த்தா யாரு, அந்த காரணம் யாரு அப்படின்னா பரமாளுநரான பகவான் அப்படிங்கிற எண்ணம் அவன்கிட்ட இல்லாததுனாலதான். 36 மாதாஜி. Yes, Mataji. अत केन प्रयुक्तोऽयं पापं सरति पुरुषः अनिच्छन् अभिवार्ष्णेय बलात् इव नियोजितः. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து கிருஷ்ண உணர்வு நம்ம கிட்ட இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு கிருஷ்ணா கான்சியஸோட நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும் பகவான் தான் இது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்றாங்க. இந்த பிரபஞ்சத்தை வடிவமைச்சவங்களும் அவங்கதான், இங்க இருக்கக்கூடிய எல்லா செயல்களையும் செய்யறதுக்கு தூண்டுறதும் அவங்கதான் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்கும். சோ சச்சிதானந்த சுரூபமா பகவானை நம்ம வழிபட்டுட்டு இருக்கிறோம். நமக்கு வந்து என்ன, இந்த செயல்களை செய்யணும், செய்யாம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தோணும். ஆனா வந்து இந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர்ல நம்ம என்டாங்கிள் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மள கட்டுப்படுத்திட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த சக்திங்கிறது புரியாது. நம்ம எல்லாம் we are all நேத்தியே சொல்லியிருக்கிறோம், பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் பகவான். அந்த எண்ணம் நமக்கு இருக்காது. எண்ணம் இல்லாததுனால இந்த குணங்களுக்கு நம்ம ஆட்பட்டு போறதுனால ரஜோகுணமும் தமோகுணமும் நம்மள கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் பண்றதுனால நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம தான் அந்த செயலை செஞ்சதுக்கான காரணம் அப்படிங்கிற அந்த அகங்காரம் மனசுல இருந்தது. அதனாலதான் அர்ஜுனன் கேக்குறாங்க, விஷ்ணு குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான். ஓகேவா? ஒருத்தவங்களுக்கு விருப்பம் இல்ல, கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கிறாங்க இல்ல அப்படிங்கறத விடுங்க. அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாலும் பலவந்தமா சம்டைம்ஸ் என்ன ஆகுது அப்படின்னா போர்சிபிளி அவங்க வந்து சில பாவ காரியங்களை செய்யறதுக்கு தூண்டப்படுறாங்களே. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம சொன்னதுதான் என்ன, அந்த 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் தான். முக்குணங்களின் கட்டுப்பாட்டின் கீழ் அவன் வந்துடுறதுனால அந்த குணங்கள் அது கொடுக்கக்கூடிய சுபாவங்கள்ங்கிறது என்ன செய்யுது அப்படின்னா பாவ காரியங்களை செய்யறத தூண்டுது. அந்த குணங்கள் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசையை கொடுத்துருது. ஆசைங்கிறது என்ன, தீராத ஆசை, காமம். ஓகேவா? இப்ப நம்ம மேல காமத்தை பத்தி பார்க்க போறோம். 37 மாதாஜி. Yes, Mataji. श्री भगवान उवाच काम एष क्रोध एषः रजोगुण समुद्भवः महाशनो महापाप्मा विद्येनं इह वैरिणम्. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா.
புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா காமமே இதற்கு காரணம். இந்த மாதிரி பலவந்தமா நம்ம சில செயல்களை செய்யறதுக்கு தூண்டப்படுறது எதுக்காக அப்படின்னா புலன்கள் அது மேல ஆசையை வச்சிருது. ஓகேவா? சோ புலன்கள் வந்து ஈர்க்கப்படுது அந்த மாதிரி விஷயங்கள்னால. புலன்கள் ஈர்க்கிறது வந்து எங்க தெரியுது அப்படின்னா மனசுல தெரியும். சோ மனசு என்ன ஆகுது, மனசு கண்ட்ரோல் பண்ணிக்க ஒரு மனுஷனுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அந்த மாதிரி செயல்களை நம்ம செய்ய மாட்டோம். பலவந்தமா கொடுத்தா கூட நம்ம என்ன பண்ண மாட்டோம், செய்ய மாட்டோம். ஆனா மனசு என்ன ஆயிடுது, அலப்பாய ஆரம்பிக்கும். அந்த விஷயத்த செஞ்சா என்ன அப்படின்னு அலப்பாய ஆரம்பிக்கும். சோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா காமம், அடுத்தது காமத்துக்கு அப்புறம் அந்த காமத்தை எது வந்து தூண்ட வைக்குது அப்படின்னா அந்த புலன்கள். இதெல்லாம் வரிசையா ஒரு ஒரு ஸ்டேஜா பின்னாடி வரும் ஒண்ணு ஒண்ணா. காமமே இதற்கு காரணம் பகவான் பதில் சொல்றாங்க. இந்த காமம் எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னா ரஜோகுணத்தில் உற்பத்தி ஆகுது. சத்துவகுணத்தை இதுல விட்டுட்டாங்க. சத்துவகுணம் என்ன அப்படின்னா அது ஒரு நல்ல குணம், மூட் ஆஃப் குட்னஸ். அங்க என்ன இருக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்கேயும் ஆசைங்கிறது இருக்கும். ஆனா அந்த ஆசை எப்படி இருக்கும், பகவான் மேல பக்தியா நம்ம திருப்பிடலாம். ஓகேவா? அதை வந்து அந்த மாதிரி நம்ம திருப்பிடலாம். ஆனா இந்த ஆசை வந்து என்ன ஆகுது, காமமா உருவெடுக்கிறது எந்த இடத்துல அப்படின்னா தீவிர நேச்சர் உள்ளவங்களுக்கு தான். தீவிர குணம் யாருக்கிட்ட இருக்குதோ அந்த ஒரு அரகண்ட் மூடு யார் வச்சிருக்காங்களோ அவங்கள்ட்ட தான் என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காமம்ங்கிறது இருக்கும். அடைஞ்சே தீருவேன், இது நம்ம செயல்பட்டே தீருவேன், இது எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க சில பேர், என்ன ரொம்ப அட்ரோஷியஸா பிஹேவ் பண்ணுவாங்கல்ல, அவங்கதான் என்ன அப்படின்னா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. அப்ப ரஜோகுணத்துலதான் எது உற்பத்தி ஆகுது, காமம்ங்கிறது உற்பத்தி ஆகுது. கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல விட்டுருவோம்னு யாரு இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல நிலை பெறவங்க இருப்பாங்க. சோ அந்த ஆசைங்கிறது ஆசையாவே இருக்கும். அந்த அன்புங்கிறது அன்பு அப்படிங்கிற அந்த பொசிஷன்ல இருக்கும். அந்த அன்பு காமமா எப்ப மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணம் அவங்கள்ட்ட தலை தூக்குனுச்சுன்னா அப்ப காமம் உற்பத்தி ஆயிடுது. அது கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன் சாட்டிஸ்ஃபைடு. அந்த விஷயம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன் கோபமா அது மாறும். சரியா? இது இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான எதிரி. அப்ப எதிரி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காமம் தான் எதிரி. ஓகேவா? லஸ்ட் அதுதான் என்ன அப்படின்னா மிகப்பெரிய பாவகரமான எதிரி. ஒரு செயலை செய்யறதுக்கு தூண்டி அவங்கள எந்த அளவுக்கு மிக மோசமான நிலைமைக்கு கொண்டு போறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லஸ்ட் அப்படிங்கிற விஷயம் தான். அந்த காமத்தை நம்ம ஆரம்பத்துல என்ன பண்ணிடணும், கிள்ளி எரிஞ்சிடணும். எப்ப எறிய முடியும், ரஜோகுணத்தை குறைச்சிக்கிறது மூலமா. சரியா? அப்ப ரஜோகுணத்தை இல்லாம நம்ம என்ன செய்யலாம், நம்ம சத்துவகுணத்திலே நம்மள நிலைநிறுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியாது, இந்த எதிரியை வெல்ல முடியும். இந்த கோபத்தை எல்லாம் நம்மளால நம்ம தடுக்க முடியும். அதுதான் முக்கியம். மாதாஜி Yes, Mataji. 36. धूमेनाव्रियते वह्निः यदादर्शो मलिन च यदोत्पेनावृतो गर्भः तदा तेनदम् आवृतम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். இது என்ன அப்படின்னா காமம் வந்து எந்த மாதிரி யாரை மறைச்சிருக்குங்கிறது மொத்தம் 3 ஸ்டேஜஸ் இருக்கு. 3 கிரேட்ஸ் ஆஃப் லஸ்ட்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஒண்ணு என்ன அப்படின்னா நெருப்பு புகையால மூடுறது. ஒரு ஒரு நெருப்பு அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறது எதை வச்சு தெரியும் அப்படின்னா புகையை வச்சு தெரியும். புகையை பார்த்த விட்டு நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா அந்த புகை அடர்ந்த புகை, அதை நம்ம ஊதிட்டு பார்த்தோம்னா தான் உள்ளுக்குள்ள இருக்கிற நெருப்பு தெரியுது. ஓகேவா? பட் ஊதுனா அந்த நெருப்பு நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ரொம்ப சிம்பிள் எஃபர்ட் போட்டோம்னாலே போதும் அந்த இடத்துல நெருப்பு இருக்கிறதுங்கிறது தெரியும். கண்ணாடியில தூசி படிஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம கையை வச்சு அழுந்தி தொடச்சு கொஞ்சம் எஃபர்ட் நம்ம போட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படி கிளீன் பண்ணோம் அப்படின்னா அந்த கண்ணாடி பளிச்சு நம்மளோட பிம்பத்தை காட்ட ஆரம்பிக்கும். எதுவுமே பண்ணவே முடியாத அளவுக்கு அசைவற்று இருக்கிறது எது அப்படின்னா கருப்பைக்குள்ள இருக்கு கரு. அது உள்ளுக்குள்ள நல்லா கம்ப்ளீட்டா என்ன ஆயிருக்கு அப்படின்னா சிறைப்பட்டு இருக்குது. ஓகேவா? அத நம்மளால என்ன பண்ண முடியாது, பார்க்கவே முடியாது அதை பிரிச்சு. இப்ப எவ்வளவு டெக்னிக்ஸ் வந்துருச்சு. பட் நம்மளால ஒரு புகையை ஊதிட்டு நெருப்ப பாக்குற மாதிரி கண்ணாடியை தூசியை தொடச்சிட்டு கண்ணாடியை பாக்குற மாதிரி நம்மளால என்ன செய்ய முடியாது, கருப்பைக்குள்ள இருக்கிற கருவை நம்மளால பார்க்க முடியாது. சோ அந்த காமம்ங்கிறது 3 லெவல்ல ஒரு ஒரு மனுஷனோட அந்த குணங்களை மூடிக்கிட்டு இருக்குது. நெருப்பு புகையால் மூடப்பட்டிருக்குது, கண்ணாடி வந்து தூசியால மூடப்பட்டிருக்குது, கரு இருக்குல்ல அம்மாவோட ஊம்புக்குள்ள இருக்கிற கரு வந்து கருப்பையால மூடப்பட்டுள்ளது. இது மூணுமே என்ன அப்படின்னா மூடப்பட்டுள்ள விஷயங்கள். அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். இந்த 3 விஷயங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா உயிர்வாழிகளை கம்ப்ளீட்டா அவங்க எங்கேருந்து வந்தவங்க, அவங்க மறுபடியும் எங்க போகணும், தான் வச்சிருக்கக்கூடிய இந்த அன்புங்கிறது காமமா ஏன் தெரிஞ்சது அப்படிங்கிற எந்த விஷயங்களும் உங்களுக்கு புரியாத அளவுக்கு அது உங்களை வந்து என்ன பண்ணிடுது, அது மறைச்சிடுது. மாதாஜி 39. Yes, Mataji. आवृतं ज्ञानमेतेन ज्ञानिनो नित्यवैरिणा कामरूपेण कौन्तेय दुष्पूरेणानलेन च. हरे कृष्ण माताजी. இதுல நான் இன்னொரு ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து எது ரொம்ப ஈஸின்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3 விஷயங்கள்ல எது ஈஸி, நம்மள காமத்துல இருந்து வெளியில கொண்டு வர்றது எது ஈஸியா, அந்த காமம் அப்படிங்கிற விஷயம் நம்மள தடுக்காம கொண்டு வந்துடுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெருப்பு புகையால மூடப்பட்டது. அது ஃபர்ஸ்ட் லெவல்.
அந்த அந்த காமத்தின் பல்வேறு நிலைகள்ல முதல் நிலையில இருக்கும்போதே நம்மளால என்ன பண்ணிட முடியும், அந்த காமத்துல வெளியில ஏன் காமத்துல இருந்து வெளியில வரணும்னு சொல்றோம்னா அந்த எதிரியை விட்டு நம்ம வெளியில வந்துடணும். இல்லாட்டி எதிரி நம்மள என்ன பண்ணிடுவாங்க, கம்ப்ளீட்டா அழிச்சிடுவாங்க. ஓகேவா? இங்கே திருப்பி திருப்பி கட்டுண்ட வாழ்க்கைக்குள்ளேயே நம்மள கொண்டு வந்துடுறது யாரு அப்படின்னா அந்த லஸ்ட்ங்கிற விஷயம் தான். ஓகேவா? சோ அந்த லஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் லெவல்ல இருக்கும்போதே நம்ம அதை தவிர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம தப்பிச்சுக்க முடியும். சோ அந்த ஃபர்ஸ்ட் லெவல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஃபயரை வந்து ஸ்மோக் மூடி இருக்குல்ல, அது அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிர்வாழிகளாகி நம்ம எல்லாரும் தான் மனித உடல் எடுத்தோம் நம்ம எல்லாரும். ஏன் அப்படின்னா மனித உடல் எடுக்கும் போது நமக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, எது செய்யறதா நல்லது, எது நமக்கு கெடுதலை தரும், எது நன்மை எது தீமை. ஓகேவா? இந்த விஷயங்கள் எப்ப இந்த மாதிரி பகுத்தறிகிற விஷயம் எப்ப கிடைக்கும் அப்படின்னா ஒரு உயிர்வாழிக்கு வந்து மனித உடலை எடுக்கும் போதுதான். ஏன்னா மனித உடல் எடுக்கும் போதுதான் வேதங்கள்லாம் என்ன சொல்லுதுங்கிறத படிக்கிறோம். பகவான் நம்மள இங்க அனுப்பி இருக்கிறாங்க, திருப்பி நம்ம பகவான் கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் எப்ப வரும் அப்படின்னா மனித உடல் எடுக்கும் போது. சோ அது ஒரு கிரேட்டர் சான்ஸ். இந்த சான்ஸை யூஸ் பண்ணிட்டு நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா நம்ம வந்து மறுபடியும் பகவான்கிட்ட போயிடணும். இந்த ஆத்மாவை வந்து நீ என்ன ஆன்மீக உடல் எடுக்க வைக்கணும். இவ்வளவு நாள் எடுத்த இந்த பௌதிக உடல்கள் போதும். நம்ம இந்த நம்ம என் உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மாங்கிறது எத்தனையோ உடலை கிராஸ் பண்ணி வந்திருக்குது. இப்பயாவது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்குள்ள இந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜை வளர்த்துக்கிறது மூலமா இந்த ஆத்மாவுக்கு நம்ம என்ன செஞ்சிடணும், இந்த பௌதிக உடலை கொடுக்கறத விட்டுட்டு அடுத்த ஜென்மான்னு இருந்ததுன்னா அந்த ஆத்மாவுக்கு வந்து ஆன்மீக உடல் தான் கிடைக்கணும். ஆன்மீக உடல் எங்க கிடைக்கும், பகவான்கிட்ட போயிட்டோம்னா கிடைக்கும். அப்ப அது எப்படி இருக்கும், பகவான் மாதிரியே இந்த ரூபம் இருக்கும், எப்பவுமே சந்தோஷம் இருக்கும், துன்பம்ங்கிறது இருக்காது, துக்கம்ங்கிறது இருக்காது, கஷ்டங்கிறது இருக்காது, எப்பவும் செல்வ செழிப்போடையும் சந்தோஷத்தோடையும் நம்ம ஒரு என்ஜாய்மெண்டான லைஃப் அதை அனுபவிக்க போகுது அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ஆத்மாவுக்கு நல்ல ஃபுட்டை கொடுக்கணும். அதான் ஃபுட் ஃபார் சோல் நேத்தி சொன்னது என்ன அப்படின்னா ஹரிநாம சங்கீர்த்தனம். இந்த யாகத்தை நம்ம டெய்லி வளர்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆத்மா என்ன ஆகுது, ஒரு நல்ல நிலைக்கு அது போகிறதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம்னு அர்த்தம். சோ ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் லஸ்ட்ங்கிறது என்ன அப்படின்னா இந்த நெருப்பு புகையால மூடப்பட்டது. இது யாருக்கு ஒப்பிடப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிர்வாழி, அது மனித உடல் எடுத்த உயிர்வாழி. கண்ணாடி தூசியால மறைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தூசியை நம்ம என்ன செய்யணும், வாயால ஊதன போக அது ஈர துணி போட்டு அது துடைக்கணும், இல்ல கழுவணும். கொஞ்சம் நம்ம அதிகமா முயற்சிகள் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்ணாடி பளிச்சுன்னு தெரிய ஆரம்பிக்கும். சோ அதிகமான முயற்சிகள் எப்ப போடுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பறவை, விலங்கு அந்த மாதிரி இருக்கிற அந்த அந்த மாதிரியான உயிர்வாழிகள். ஓகேவா? சம்டைம்ஸ் நம்மளும் பார்த்திருப்போம், பறவையா இருக்கக்கூடியது என்ன பண்ணுது அப்படின்னா பகவான் கிட்ட வந்து அவங்கள பிரார்த்தனை பண்றது மூலமா அது முக்தி அடைகிற கதைகள் நம்ம பார்த்திருக்கிறோம். விலங்கா பிறந்தது வந்து முக்தி அடைகிற கதைகள் நம்ம பார்த்திருக்கிறோம். ஓகேவா? சோ அப்ப அந்த காமம் அப்படிங்கறது அந்த இடத்துல எப்படி மாத்திடுறோம் அப்படின்னா அன்புலேன் காமம்ங்கிறது பேக்வேர்ட்ல போகுது, அன்பு தென் பக்தி, தெய்வ பக்தி. ஓகேவா? சோ அப்படி மாத்திட்டோம் அப்படின்னா நிச்சயமா அது செகண்ட் லெவல்ல இருக்க லஸ்ட் கூட என்ன ஆகுது அப்படின்னா பகவான்கிட்ட போய் சேரக்கூடிய வழியை ஏற்படுத்தி கொடுக்குது. ஆனா தேர்ட் லெவல் இருக்கு பாத்தீங்களா, இது என்ன அப்படின்னா கதியற்ற நிலை. கம்ப்ளீட்டா அது என்ன விலங்கு போட்டு மூடின மாதிரி இந்த கரு வந்து கருப்பைக்குள்ள மூடிக்கிட்டு இருக்குது. இது வந்து யாருக்கு ஈக்குவல் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மரத்துக்கு ஈக்குவேட் பண்ணலாம். மரம் என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு உயிர் தான். ஆனா அது என்ன ஒரு உணர்வற்ற வாழ்நிலையில அது இருக்கும். சோ அதால என்ன செய்ய முடியாது, சுத்தமா அந்த காமத்தை விட்டு வெளியில வரக்கூடியாத ஒரு நிலையில இருக்கவங்க யாரு அப்படின்னா இந்த தேர்ட் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடியவங்க. ஓகேவா? சோ இந்த லஸ்ட் வந்து 3 ஸ்டேஜஸ் ஆஃப் லஸ்ட் இருக்குது. இது இம்பார்ட்டன்ட். இது உங்களுக்கு குவிஸ்ல வரலாம்ங்கிறதுக்காக தான் எகைன் இந்த பாயிண்ட் உங்களுக்கு எடுத்து சொன்னேன். சோ ஃபர்ஸ்ட் லெவல் என்ன அப்படின்னா நெருப்பு புகையால் மூடப்பட்டது, அது ஈஸி. அடுத்தது கண்ணாடி தூசியால் மூடப்பட்டது, அது கொஞ்சம் எஃபர்ட் போட்டோம்னா நம்மளால வெளியில வந்துட முடியும். எது கதியற்ற நிலைக்கு கொண்டு போகும் அப்படின்னா இந்த 3வது நிலையில இருக்கக்கூடிய லஸ்ட். அந்த காமத்துக்கு அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா அதாவது கிரேட் ஆஃப் டிசையர் அந்த நிலைக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்ம நிச்சயமா என்ன ஆயிரும் அப்படின்னா அதால விழுங்கப்படுவோம் அப்படிதான் அர்த்தம். இப்ப இங்க வருவோம். இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் நெருப்பு போன்று எரிவதுமான காமத்தின் ஒரு காமத்துக்கு என்ன இருக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது எவ்வளவு ஆடிங் ஃபியூயல் டு த ஃபயர்னு சொல்லுவாங்கல்ல, எவ்வளவு நீங்க ஃபியூயல் போடுங்க எல்லாத்தையும் அதை முழுங்கிட்டு சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு திக்கு திக்குன்னு எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி எது இருக்கும் அப்படின்னா அந்த தீராத ஆசைங்கிறது இருக்கும். நீங்க ஏதாவது ஒண்ணு போட்டு அதை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமா, முடியாது. அதையும் வாங்கிட்டு அது அடுத்ததுக்கு போகும். ஓகேவா? அது சாட்டிஸ்பாக்சன்ங்கிறது இருக்காது. நெருப்பு போன்று எப்போதும் எரியும். அது நம்மளோட மனசை என்ன பண்ணிடும், எப்பவுமே குழப்பமான நிலையிலேயே வச்சிருக்கும். அதனால ரஜோகுணவாதிகள், தீவிரவாதிகள் என்ன செய்வாங்க, எப்பவும் ஒரு பரபரப்போட இருப்பாங்க, ஆங்ஷியஸாவே இருப்பாங்க. அவங்க அடுத்தது என்ன அடுத்தது என்னங்கிற தேடுதல் அவங்கள்ட்ட ஜாஸ்தியாவே இருந்துகிட்டு இருக்கும். சோ அந்த ஜீவனின் தூய உணர்வானது என்ன ஆகுது, இந்த மாதிரி திரிபடையுது. அவனுக்கு நித்திய எதிரியால் கம்ப்ளீட்டா மறைக்கப்பட்டுள்ளது. அந்த லஸ்ட்டுக்கு வந்து லிமிடேஷன்ஸே கிடையாது. இட் ஹாஸ் நோ லிமிட்னு வச்சுக்கலாம். ஆத்மாவை வந்து இது என்ன பண்ணிடுது, கம்ப்ளீட்டா இந்த நடுவுல இருக்கிறது, இந்த இமேஜ்ல இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நடுவுல இருக்கிறது ஆத்மா. அந்த ஆத்மாவை எது விலங்கு போட்டு மூடி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறைப்படுத்துறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா
அது கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆத்மா கொண்டிருக்கக்கூடிய அந்த காமம்ங்கிறது தான். சோ அந்த ஆத்மா தான் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா தப்பு ஒண்ணு பண்ணிடுறான். என்ன, அவன் அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு வரான். அவன் வந்து புலன்களுக்கும் மனசுக்கும் புத்திக்கும் அடிமையாகி போறதுனால இந்த காமம்னு அந்த அன்பு திரிவடைஞ்சிருது. இந்த 3 விஷயங்களுக்கும் அடிமையாகாம இருந்தான் அப்படின்னா அவன் என்ன ஆவான், தெய்வ பக்தி மூலமா தன்னுடைய அன்பை என்ன பண்ணுவான், ஸ்பிரிச்சுவலா வளர்த்துக்க ஆரம்பிச்சிருப்பான். ஓகேவா? சோ அந்த ஆத்மா என்ன பண்ணிடுது, இந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் பண்றதுனால நித்திய எதிரியால அவன் கம்ப்ளீட்டா மறைக்கப்பட்டுறான். 41 மெசேஜ். Yes, Mataji. तस्मात् त्वम् इन्द्रियान् यातौ नियम्य भरतर्षभ पाप्मानं व्रजहि ह्येनं ज्ञानविज्ञाननाशनम्. हरे कृष्ण माताजी. ஞானம் விஞ்ஞானம் ரெண்டுத்தையும் பகவான் சொல்றாங்க. பரத குலத்தோரில் தலை சிறந்த அர்ஜுனா, புலன்களை ஒழுங்குபடுத்துவதால் பாவத்தின் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலேயே அடக்கலாம். இதுதான் நம்ம ரிப்பீட்டடா சொல்லிட்டு இருக்கிறது என்ன, புலன்களை ஒழுங்குபடுத்தணும். இந்த சென்சுவல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்துக்கும் நம்ம அடிமையாகாம இருந்தோம் அப்படின்னாலே காமத்தை ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல நம்மளால என்ன செஞ்சிட முடியும், அடக்கிட முடியும். சென்சுவல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் செய்யணும் அப்படிங்கிற ஆசை எப்ப வரும், சென்சரி திங்ஸ் எல்லாத்தையும் பார்த்த உடனே நம்மளுக்கு இந்த வரும். அது எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிடணும். அது அந்த ஆசையை கொண்டு வந்து நம்ம மனசுக்கு கொண்டு வந்தோம்னாலே மனசு அலைப்பாய ஆரம்பிக்கும். அது உடனே புத்தியை கேட்கும். புத்திக்கு பக்கத்து வீட்டுக்காரன், புத்திக்கு அண்டை வீட்டுக்காரன் யாரு அப்படின்னா ஆத்மா தான். உடனே ஆத்மாவை அவன் கூட சேர்த்துப்பான். சேர்த்துக்கிட்டு என்ன ஆகும், அந்த ஆத்மாவை கெட்ட வழியில கொண்டு போயிடுறது. ஓகேவா? சோ ஞானத்தையும் தன்னுணர்வையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விடுவாயாக. சோ இந்த காமங்கிறது மிகப்பெரிய எதிரி. அது என்ன பண்ணும், அவனை கம்ப்ளீட்டா நரக குழிக்கு தள்ளுங்கிறது தான் பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. மத்தஜி 42. Yes, Mataji. इन्द्रियाणि पराण्याहु या इन्द्रियेभ्यः परं मनः मनसस्तु परा बुद्धिः यो बुद्धेः परतस्तु सः. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம செயல்படணும், இந்த உடல் செயல்பட போகுது அப்படின்னாலே இது வந்து ஒரு மெஷின் மாதிரி. ஓகேவா? இந்த மெஷின்ல இருக்கக்கூடிய பார்ட்ஸ் எல்லாமே என்ன அப்படின்னு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அங்கங்கள் எல்லாம் இதை வச்சுதான் நம்ம செயல்படுத்துறோம். இந்த புலன்கள் எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜடப்பொருளை விட உயர்ந்தவை. மற்றது எல்லாம் என்ன அப்படின்னா சேதனம், இதுக்குமே உயிரற்ற பொருட்கள். அது எல்லாத்தையும் தான் நம்ம செய்யறோம். அந்த செய்யறக்கூடிய செயல்கள் எது அப்படின்னா இந்த உடல். சோ இந்த உடல்ல இருக்க புலன்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை விட ஒரு டிகிரி கூட. இப்ப இந்த புலன்களை விட எது கொஞ்சம் கூட, எது கொஞ்சம் உயர்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம் உயர்ந்தது. மனத்தை விட எது உயர்ந்தது அப்படின்னா புத்தி உயர்ந்தது. மேலும் ஆத்மா வந்து புத்தியை விட உயர்ந்தவன். இப்படி இருக்கணும். ஓகேவா? அதாவது புலன்கள் தான் செயல்களை செய்ய போகுது. அந்த புலன்களை எது கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா மனம் கண்ட்ரோல் பண்ணணும். மனசை புத்தி கண்ட்ரோல் பண்ணணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஆத்மா என்ன செய்வான், ஒரு நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இதுதான் இந்த லெவல்ல தான் இருக்கணும். இதுக்கு பதிலா என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இமேஜ் பாத்தீங்க அப்படின்னா இதுதான் நம்பன்னு வச்சுக்கணும். செல்ஃப் உள்ள இருக்காங்கல்ல, அவங்கதான் ஆத்மா. இதுதான் நம்மளுடைய உடல்ல இருக்கிற ஆத்மா. இந்த சேரியட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடல். இந்த உடலை இயக்கக்கூடிய 5 விதமான புலன்கள் என்னென்ன, சென்சஸ் என்னென்ன, கண்ணு, காது, மூக்கு, வாய், அப்புறம் தொடு புலன். இந்த 5 சென்சஸ் இருக்கு பாருங்க. ஒரு குதிரையும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சென்சஸ ரெப்ரசன்ட் பண்ணுது. 5 விதமான குதிரைகளால் கட்டப்பட்ட உடல். இந்த சேரியட் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 சென்சஸ் வச்சிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய ஸ்தூல உடல். ஓகேவா? இந்த உடலை வந்து இயக்குறது எது, 2 மெயின் விஷயங்கள் எது அப்படின்னா ஒண்ணு புத்தி, இன்னொன்னு மனம். ஓகேவா? புத்தி என்ன அப்படின்னா இந்த சேரியட்டர். ஓகேவா? அவங்கதான் ஓட்டுறவங்க. சாரதி அந்த புத்தி. இந்த 5 புலன்களையும் எது கட்டுப்படுத்தி கொண்டு போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம். ஓகேவா? சோ மனம் வந்து இதுல பெரிய பங்கு வகிக்குது. மனம் என்ன பண்ணும், இந்த இந்த 5 குதிரையும் ஒன்னா ஒரே சமயத்துல புடிச்சு இழுத்து கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டா மட்டும்தான், ஓகேவா, எல்லாமே ஒரே இடத்துல இருந்தா மட்டும்தான் என்ன ஆகும், அந்த சாரதியால அந்த தேர ரதத்தை ஒழுங்கா ஓட்டிட்டு போக முடியும். அதுல உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த ஆத்மா வந்து எங்க போய் சேரணுமோ அவங்களோட டெஸ்டினேஷனுக்கு ப்ராப்பரா போய் சேருவாங்க. நம்ம எங்க போகணும், பகவானோட திருவடிக்கு போகணும். அப்ப இந்த ஆத்மா வந்து பரமாத்மாவோட தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு மெயின் ஸ்விட்ச் எங்க இருக்கு அப்படின்னா 5 சென்சஸ்குள்ளதான் இருக்குது. இந்த 5 சென்சஸும் என்ன பண்ணும், சும்மாவா இருக்கும், ஒண்ணு ஒரு விஷயத்த பார்த்து ஆசைப்படும். ஆசைப்பட்டுச்சுன்னா அதுக்கு கண்ட்ரோல் ஆயிடுச்சு மைண்ட் அப்படின்னா 5 குதிரையும் 5 விதத்துல போனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும், அந்த சேரியட்டே கம்ப்ளீட்டா டிவாஸ்டேட் ஆயிடும். அதுதான் நடக்குது நம்மளோட லைஃப்ல. ஓகேவா? சோ எதை விட எது சிறந்தது அப்படிங்கிற விஷயம் நமக்கு புரியணும். அப்ப இதை அப்படியே மாத்தி யோசிச்சு பாருங்க. ஆத்மா என்ன பண்ணணும் அப்படின்னா புத்தியை கண்ட்ரோல் பண்ணணும். இல்ல நான் எங்கேருந்து பிரிஞ்சு வந்திருக்கிறவன், பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிறவன். எனக்கு அவங்களோட குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது, நான் திரும்பி அவங்கள்ட்ட போகணும். என்கிட்ட அன்புங்கிற உணர்வு இருக்குது. இந்த அன்புங்கிற உணர்வை தெய்வ பக்திங்கிற உணர்வா நான் மாத்தணும் அப்படின்னா நீங்க எல்லாரும் தான் அதுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஏன் அப்படின்னா
நம்ம செய்யக்கூடிய செயல்களை வச்சுதானே நம்ம வந்து பகவான்கிட்ட போக முடியும். டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும்ல, செயல் செய்யணும் பகவான் சொல்லிட்டாங்க. அந்த செயல்படுற செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே டிவோஷனல் சர்வீசஸா இருக்கணும். டிவோஷனல் சர்வீசஸ்க்கு என்னென்ன தேவை? இந்த 5 புலன்களும் கண்டிப்பா தேவை. ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், ஓகேவா? அந்த மாதிரி 9 சர்வீசஸ் நாளைக்கு கிளாஸ்ல உங்களுக்கு சொல்றேன். இந்த 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீசஸ் பண்ணணும் அப்படின்னா எது முக்கியம் அப்படின்னா இந்த உடல் முக்கியம், இந்த ஸ்தூல உடல் முக்கியம், அப்புறம் சூட்சும உடலும் முக்கியம், மனம், புத்தி, ஓகேவா? இது எல்லாம் இருந்தா மட்டும்தான் அந்த ஆத்மா எங்க போகும்? தன்னுணர்வை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அது பகவான்கிட்டே திருப்பி போகும். அப்ப அந்த அன்புங்கிறது அந்த இடத்துல என்னவா மாறிடும்? தெய்வ பக்தியா மாறிடும். ஆனா இது அப்படியே மாறி இந்த சைட்ல இருந்து நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சென்சஸ் சொல்ற விதத்துல மைண்ட் சொல்ற விதத்துல இன்டெலிஜென்ஸ் போய் அது அந்த ஆத்மாவையும் சேர்த்து கூட்டிட்டு போனுச்சுன்னா அது என்ன ஆகுது? அந்த அன்புங்கிற விஷயம் காமமா மாறிடுது. காமம் எங்க கொண்டு போகுது? கோபத்துக்கு வழிவகுக்குது. கோபம் நம்மள எங்க கொண்டு போய் நரக குழியில தள்ளுது. ஓகேவா? சோ நம்மளுடைய வாழ்க்கைக்கு பரமேதிரியா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த திரிபடைந்த அன்பான காமம் தான். சோ அன்பை திரிபடைகிறதுங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பால் வந்து தயிரோட சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அந்த பால் கெட்டு போயிடுது இல்ல. அதனால சென்சஸ் எல்லாம் ஏதாவது ஒண்ணு சொல்லுது அப்படின்னா அந்த மனசு கேக்குது, அத புத்தியானது என்ன பண்ணுது? செயல்படுத்துது. புத்தி செயல்படுத்துறத வந்து ஆத்மா என்ன பண்ணிடுது? இத வசீகரிக்குது, அட்ராக்ட் பண்ணிடுது. ஆஹா, நம்ம செய்யறது கரெக்டான செயல் போல இருக்கேன்னு. சோ அதை கம்ப்ளீட்டா பகவான்கிட்ட இருந்து தன்னை டிட்டாச் பண்ணிட்டு வெளியில வந்துருது. இது அப்படியே ஆப்போசிட்டா நம்ம யோசிச்சு பார்த்துட்டு நம்மளோட வாழ்க்கையை நம்ம மாத்தி அமைச்சுக்கணும். ஓகேவா? இதுதான் வந்து கர்மயோகம். கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்மாவை அனுப்பியிருக்கிறாங்க இங்க பகவான். அந்த ஆத்மா ஒரு சிறந்த உடலை எடுத்திருக்குது, மனித உடலை நம்ம எடுத்திருக்கிறோம் அப்படின்னா அப்ப நமக்குன்னு உணர்வு என்ன? அவங்க கொடுத்து அனுப்பியிருக்கிற உணர்வுங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்புங்கிற உணர்வு. அந்த அன்புங்கிற உணர்வை வந்து பிடிபடைந்த காபமா மாத்தாம நம்ம என்ன செஞ்சிடணும்? பகவானுக்குரிய பக்தி சேவையில நம்மளோட புலன்களை ஈடுபடுத்துறது மூலமா, பக்தி செயல்பாடுகள் செய்யறது மூலமா, டிவோஷனல் சர்வீசஸ் பண்றது மூலமா நம்ம தெய்வ பக்தியா அந்த அன்பை மாத்திக்கணும். பகவானுக்கு தெய்வ பக்தியை கொடுத்தோம், பகவானுக்கு நம்மளோட அன்பை வந்து டிவோஷனல் சர்வீஸ் செய்யறது மூலமா கொடுத்தோம்னா அவங்கள நம்மளால திருப்திப்படுத்த முடியும். நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பகவான் நமக்கு கொடுத்து அருள் பாலிப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे। अनंत कोटि वैष्णव की जय, प्रभुपाद की जय। हरे कृष्णा।